மேடம் என்னாச்சு குட் மார்னிங் வரசொல்லுங்க ஒன்றால் வரசொல்லு கேதர் நாங்களா ஹியர் இன் தி நேம் ஆஃப் அல்மைட்டி ஐ எம் வெரி கிளாட் கிளாட் டு வெல்கம் தி கேதரிங் ஃபார் திஸ் டூ வீக் ஆன்லைன் லெக்சர் ஆன் ப்ரீ ஆன்லைன் காம்படிட்டிவ் எக்ஸாம் கோச்சிங் ஃபார் கெமிஸ்ட்ரி ஆர்கனைஸ்டு பை இன்டர்னல் டிபார்ட்மெண்ட் ஆஃப் கெமிஸ்ட்ரி வித் இன்டர்னல் குவாலிட்டி அசூரன்ஸ் செல்ஸ் டாக்டர் ஆர் கே சண்முகம் காலேஜ் ஆஃப் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஆன் பிஹாஃப் ஆஃப் டிபார்ட்மெண்ட் ஆஃப் கெமிஸ்ட்ரி ஐ தேங்க் த மேனேஜ்மெண்ட் ஃபார் அக்செப்டிங் and the grand permission to organize such a event. Most respected chairman of this esteemed institution, I am very happy to welcome our principal and IQSC coordinator, Dr. G. Mohan Sundar sir. Welcome, sir. And I am very happy to welcome our vice principal and IQSC coordinator, Dr. P. John Victor sir. Welcome, sir. I extend my gratitude of welcome to the resource person of the day, former dean of faculty of science, professor of organic, professor Dr. Kabilan of Annamalai University. Welcome, sir. I welcome everyone. Welcome you all. Thank you. Now I call upon our principal to deliver principal address. Please, sir. எனக்கு வரல பேசலாமா தான் பிறந்த இல்லிணைந்து தன்னை கடைபிடித்து தான் பிறதால் கருதற்பாடுணர்ந்து தான் பிறதால் சாக என வாழான் பல்லாண்டும் வாழ்க என வாழ்தல் நின்று என்ற இந்த அருமையான வரிகளை நினைவு கூர்ந்து ஒரு அருமையான தொடர் கருத்தரங்க நிகழ்வை நிகழ்த்தி கொண்டிருக்கின்ற வேதியியல் துறையினுடைய துறை தலைவர்களையும் உதவி பேராசிரியர்களையும் பிற மாணவர்களுடைய இந்த அருமையான ஒத்துழைப்பிற்கு இந்த நிகழ்விற்கு சிறப்பு விருந்தினராக வந்திருக்கின்ற அண்ணாமலை பல்கலைக்கழகத்தினுடைய பேராசிரியர் பெருந்தகை அவர்களையும் இதில் கலந்து கொண்டுள்ள மாணவ மாணவிகளையும் வரவேற்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒரு 15 நாள் தொடர்ந்து நிகழ்வு என்கின்ற பொழுது இந்த முதல் 2 நாட்கள் உங்களுக்கான துவக்கமாக அமைய இருக்கிறது. அது யூஜியாக இருந்தாலும் சரி, பிஜியாக இருந்தாலும் சரி, எதிர்காலத்திலே என்னென்ன தேவைப்படுகின்றனவோ அவற்றையெல்லாம் செய்யக்கூடிய ஒரு அருமையான ஒரு துறையாக வேதியியல் துறை திகழ்கின்றது. இன்றைய விடுமுறை காலத்தை எவ்வாறு பயன்படுத்துவது என்பதனை நம்முடைய ஆர்கே சண்முகம் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி தொடர்ந்து மாணவர்களுக்கு அளிக்கக்கூடிய பங்களிப்பை, மாணவர்கள் அளிக்க வேண்டிய பங்களிப்பின் முக்கியத்துவத்தை அவ்வப்போது கூறி வருகின்ற இந்த சூழலிலே வருகை புரிந்துள்ள அனைவரையும் வரவேற்று இந்த நிகழ்வு தொடர் நிகழ்வு தொடர் வெற்றியாக அமையும் என்று வாழ்த்தி விட இடம் சாருகிறேன். நன்றி.
Thank you, sir. Thank you for the principal address. Now I call upon yes, sir, Vangadesh to deliver a guest intro. Good morning to all. Greeting from the Department of Chemistry, Dr. R.K. Anmugam College of Arts and Science, Indali Kalakurachi. I am Vengadeshan, and I take great pleasure in introducing our today's online coaching class resource person, Dr. S. Kabilan, former Dean, Faculty of Science, and Professor of Organic Chemistry, Annamalai University, Chidambaram. His specialization area is organic chemistry. He completed postgraduate and doctorate degree in Annamalai University. He is interested in research and continued his research in physical chemistry, participated particularly in clinical. After completing his PhD, he has joined as a professor at Annamalai University, and he is promoted as the Dean, Faculty of Science. During the period, he has guided for 31 MSc, ME, and MPhil students and 30 PhD scholars. He published 2 national and 111 international journals, and also 2 books in organic chemistry. He has participated in a number of conferences, seminars, symposia, and workshops. He has completed a research project with nearly 1.4 crores from UGC. Recently, he has received a fund of 5 crores in UGC for research project. And also, he is a member in Indian Council of Chemists. He has over 31 years of experience in teaching and research. Today, he is going to talk about retrosynthesis, most important topic in organic synthesis. Now, I am very proud to have such a great person come to the online class. Sir, this is your session. Thank you. May I request Professor Kabilan to present the session. Please, sir. Yeah. Professor Kabilan, sir. Sir, you have to give instruction that somebody is speaking continuously. Tell them to mute the mic. Okay, sir. Sure. Okay, sir. Okay, please. Sir. இது அங்க உள்ள வச்சினாலே இது வந்துடும். Can you see the screen? Hello? Sir, it's on. Yes, sir. Now minimize the screen, bro. Now minimize the screen and have a presentation. No, professor. Share screen. Marubadi varanu, professor. How to do it again? Ah, professor. Adhu close pannitinga. Ah, ipa paarenga. Ah, yes, professor. Sir, anga yaro pesikitte irukanga, sir. Okay, professor. Na off pannunga. Paarenga. So good morning to all. The today presentation is designing organic synthesis. அதாவது நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து தமிழ் மீடியத்தில் வந்ததுனால தமிழ்லையும் இங்கிலீஷ்லேயும் பைலிங்குவலாக பேச சொல்லியிருக்காங்க. அதனால் கொஞ்சம் பொறுத்துக்குங்க. ஒரு ஆர்கானிக் சிந்தசிஸ்ன்றது வந்து நம்ம எந்த விதமான காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன், சிஎஸ்சிஆர் நெட் அல்லது கேட் எக்ஸாமினேஷன் நம்ம எழுதலாம், ஐஏஎஸ் பிலிமினரி எழுதலாம். அதில் வந்து
ரொம்ப ஈஸியாக நம்ம கற்றுக்கணும் அப்படின்னு சொன்னால் சிந்தான் அப்ரோச்னு ஒன்று இருக்குது. நிறைய மெக்கானிசம்ஸ் நம்ம படிக்கணும்னு அவசியம் இல்லை. இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, இது ஒரு ப்ராட் மாலிக்யூல், ஒரு பிக்கஸ்ட் மாலிக்யூல். இது திஸ் மாலிக்யூல் இஸ் அன் அல்கலாய்ட். இந்த அல்கலாய்ட் மாலிக்யூலில் மட்டும் இதுதான் நம்மளோட டார்கெட். திஸ் மாலிக்யூல் வி வாண்ட் டு சிந்தசைஸ்னு வச்சுங்க. இதை வந்து சிந்தான் அப்ரோச்ன்றது பிரேக்கிங் சர்டன் பாயிண்ட்ஸ் ஆஃப் எ பாண்ட். இப்போ நான் வந்து ஒரு சுற்றி உளியை வச்சுட்டு உடைக்கலை. ஒரு கோவலன்ட் பாண்டுன்றது வந்து டூ எலக்ட்ரான்ஸால் ஆனது. டூ எலக்ட்ரான்ஸை வந்து அந்த பாண்ட் மேக் ஆயிருக்கு. ஸோ ஐ பிரேக் த பாண்ட். ஒரு லாஜிக்கலாக ரெண்டு லைன்டு ஆரோ போட்டிருக்கேன். இதுக்கு பேர் ரெட்ரோன்னு பேர். ரெட்ரோ மீன்ஸ் எந்த மாலிக்யூல் நம்ம சாதாரணமாக புக்ஸில் எப்படி இருக்கும்னா, ஸ்டார்டிங் மெட்டீரியல்லேருந்து ஸ்டார்டிங் மெட்டீரியல்லேருந்து நம்ம ப்ராடக்ட் எந்த டார்கெட் மாலிக்யூல் போகிறோமோ அது வரைக்கும் போகும். ஆனால் இந்த ரெட்ரோசிந்தட்டிக் அனாலிசிஸில் என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம டார்கெட் மாலிக்யூல்லேருந்து ஸ்டார்டிங் மெட்டீரியல் ஸ்டார்டிங் டார்கெட் மாலிக்யூல்லேருந்து நம்ம ஸ்டார்டிங் மெட்டீரியல் போவோம். அப்படி ஸ்டார்டிங் மெட்டீரியல் போகிறப்ப சில ஃப்ராக்மெண்ட்ஸ் தான் உடையும். அப்படி உடைக்கிறப்ப கிடைக்கிறதுக்கெல்லாம் வந்து ப்ரிகர்சர்ஸ்னு பேர். இப்போ இந்த பெரிய மாலிக்யூல இங்கே இருக்கிற ரெண்டு பாண்டை பிரேக் பண்ணி ரெண்டு ப்ரிகர்சர்ஸாக மாற்றிருக்கேன், முன்னோடிகள்னு சொல்லலாம் தமிழில். அதை ஃபர்தராக வந்து நான் பிரேக் பண்ணி இங்கே இருக்க டபுள் பாண்டோ இங்கே ஒரு டபுள் பாண்டோ க்ரியேட் பண்ணுறேன். அதுக்கு ஒரு நேம் ரியாக்ஷன் இருக்குது, அது எனக்கு தெரியும், நீங்களும் தெரிஞ்சுக்கலாம். இதை பிரேக் பண்ணுறப்ப இது ஒரு ஸ்டார்டிங் மெட்டீரியல் வருது. இதை இந்த ஸ்டார்டிங் மெட்டீரியலை மறுபடியும் பிரேக் பண்ணி நான் வந்து ஒரு ஈஸியஸ்ட் ஸ்டார்டிங் மெட்டீரியல் கொண்டு வந்துட்டேன். சி ஹியர், நான் எடுத்துக்கிட்டது வந்து ஒரு பிக் மாலிக்யூல். இந்த மாலிக்யூல் ஆஃப் மெடிசினல் இம்பார்ட்டன்ட். இதை நான் சிந்தசைஸ் பண்ணும். சிந்தசைஸ் பண்ணுறப்ப சில பாண்ட்ஸை பிரேக் பண்ணுறேன். பிரேக் பண்ணி சில ப்ரிகர்சர்ஸ் கொண்டு வர்றேன், முன்னோடிகள். அதில் இருக்கிறது எனக்கு சிந்தசிஸ் தெரியல. அதை ஃபர்தராக மாடிஃபை பண்ணி இன்னும் சில முன்னோடிகளாக கொண்டு வரேன். அதையும் சிம்பிளிஃபை பண்ணி சிம்பிளஸ்ட் ஸ்டார்டிங் மெட்டீரியல் கொண்டு வரேன். இந்த காம்பவுண்டை வந்து நார்மலாக பையல் ஃபினார் மாதிரி இருக்க புக்கில் பார்த்தீங்கன்னா நியர்லி 28 ஸ்டெப்ஸ் வரும். ஆனால் இதில் வந்து நம்ம 5 ஸ்டெப்ஸ்லேயே கொண்டு வரும். இதுதான் ஒரு முக்கியமான விஷயம். இதை வந்து ஒரு ஆர்கானிக் சிந்தசிஸில் ஒரு மேத்தமெட்டிக்ஸ்னு சொல்லலாம். சிம்பிளஸ்ட் வேலை நம்ம சிந்தசிஸை டிசைன் பண்ணலாம். கொஞ்சம் குறுகிய அளவில் வந்து நம்ம மெக்கானிசம் நேம் ரியாக்ஷன்ஸ் மட்டும் படித்தா போதும். நேம் ரியாக்ஷன்ஸ்னு புக் எடுத்து பார்த்தீங்கன்னா யூ வில் ஹாவ் எனாமஸ் அமௌண்ட். ஒரு 100 நேம் ரியாக்ஷன்ஸ் இருக்கும். எந்தெந்த சமயத்தில் எந்த நேம் ரியாக்ஷன்ஸ் யூஸ் பண்ணணும் தெரியாது. ஒன்று ஒன்றுக்கும் மெக்கானிசம் படிக்க வேணாம். இந்த கேசஸில் நமக்கு எது எது யூஸ் ஆகுதோ அந்த நேம் ரியாக்ஷன்ஸ் மட்டும் படிச்சுக்கிட்டால் போதும். இன்னும் சிஎஸ்சிஆர் சிலபஸ் நமக்கு 13 யூனிட் ஆர்கானிக் கெமிஸ்ட்ரி இருக்குது, 6 யூனிட் ஆர்கானிக் வரக்கூடிய யூனிட்ஸ் இருக்குது, 19 யூனிட்ஸ் இருக்குது. டோட்டல் நம்பர் ஆஃப் யூனிட்ஸ் வந்து சிஎஸ்சிஆர் சிலபஸில் 33 யூனிட்ஸ். அந்த 33 யூனிட்ஸை வந்து மேக்ஸிமம் சிந்தட்டிக் ஆர்கானிக் கெமிஸ்ட்ரி நமக்கு தெரிஞ்சிருந்ததுன்னு வச்சுக்கிட்டிங்கன்னா, ஆர்கானிக் ரியாக்ஷன் மெக்கானிசம்ஸ், ரீஅரேஞ்ச்மெண்ட்ஸ், ரியாக்ஷன்ஸ் அண்ட் மெக்கானிசம்ஸ், நேம் ரியாக்ஷன்ஸ், நேச்சுரல் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே ரொம்ப ஈஸியாக நம்ம கவர் பண்ணலாம். ஸோ இந்த அப்ரோச்சுக்கு பேர் ஒரு டிஃப்ரெண்ட்டான அப்ரோச். திஸ் இஸ் கால்ட் அஸ் சிந்தான் அப்ரோச். இந்த சிந்தான் அப்ரோச்சை வந்து நம்ம எப்படி கற்றுக்கிறது, ஹவு டு லேர்ன் திஸ்? இப்போ இதில் வந்து ரெண்டு ஆஸ்பெக்ட் இருக்குது. ஃபஸ்ட்டு ஆஸ்பெக்ட் அனாலிசிஸ். அனாலிசிஸ்ன்றது வந்து ஒரு ஃபார்மசூட்டிக்கல் கம்பெனிக்கு நீங்கள் போனீங்க அப்படின்னு சொன்னால் அவங்க இந்த மாதிரி ஒரு மாலிக்யூல் கொடுத்துட்டு இதுக்கு சிந்தசிஸ் வந்து டிசைன் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த மெத்தடில், இந்த ரெட்ரோ சிந்தட்டிக் மெத்தடில் தான் நீங்கள் பண்ணிவிட்டு ஸ்டார்டிங் மெட்டீரியல் காட்டணும். இந்த பார்ட்டுக்கு அனாலிசிஸ். இதில் யூஸ் பண்ணக்கூடிய ஆரோ வந்து டபுள் லைன்டு சிங்கிள் ஹெட்டட் ஆரோவாக இருக்கும், கோயிங் பேக்னு பேர். இதுக்கு அடுத்து சிந்தசிஸ். எந்த மாலிக்யூல் கடைசியாக நம்ம ஸ்டார்டிங் மெட்டீரியலாக கொடுத்தோமோ அதில் இந்த நேம் ரியாக்ஷன்ஸ் பற்றிலாம் நீங்கள் இப்போ கவலைப்பட வேணாம். அதே மெத்தடாலஜியில் வந்து நம்ம செஞ்சு பார்த்தோம்னா நமக்கு ஃபைனல் ப்ராடக்ட் வருதா? எஸ், யூ வில் கெட் இட். ஸ்டீரியோ கெமிஸ்ட்ரியோடு வரும். இதுதான் இதோட ஸ்பெஷாலிட்டி. ஸோ தி ஸ்பெஷாலிட்டி ஆஃப் தி ரெட்ரோசிந்தட்டிக் அனாலிசிஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, யூ கேன் டிசைன் எனி பிக்கஸ்ட் மாலிக்யூல். இப்போ உங்களுக்கு சிலபஸில் வந்து மார்ஃபின் சிந்தசிஸ் இருக்குது. தட் மார்ஃபின் சிந்தசிஸ் ஹேவிங் நியர்லி 28 ஸ்டெப்ஸ் இன் ஐஎல் ஃபினார். ஆல் த 28 ஸ்டெப்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் யூஸ் டு ஒன்லி மக் அப். After mugging up, that only they will just reproduce by means of vomiting. They are not understanding what is needed and what is what.
But in this method, you can understand very easily what we are doing with the chemicals. ஒரு play, play of chemicals தான் இது அப்படி சொல்லலாம். இது எப்படி கற்றுக்கலான்னு கேட்டிங்கன்னா சில டெஃபினேஷன்ஸ் முதல்ல வேணும். ஃபஸ்ட்டு டெஃபினேஷனுக்கு பேர் டிஸ்கனெக்ஷன் அப்ரோச்சின் பேர். அந்த டிஸ்கனெக்ஷன் ஒரு டெஃபினேஷன் என்ன சொல்லுதுன்னா இட் இஸ் அன் அனாலிட்டிக்கல் ஆப்ரேஷன் விச் பிரேக்ஸ் எ பாண்ட் அண்ட் கன்வெர்ட்ஸ் எ மாலிகூல் இன் டு பாசிபிள் ஸ்டார்டிங் மெட்டீரியல். உதாரணத்துக்கு ஒரு டெர்ஷரி பியூட்டைல் ஆல்கஹால் எனக்கு கொடுக்குறாங்க சிந்தசிஸ்க்கு, இதில் சிஓஹெச் பாண்டை நான் பிரேக் பண்ணுறேன், ரெண்டு ஃப்ராக்மெண்ட் கிடைக்குது. இந்த ஃப்ராக்மெண்ட்ஸுக்கு பேர் சிந்தான்ஸுன்னு பேர். A synthon is nothing but a positive and a negative charged part when a molecule is broken. அதுக்கு ஒரு ஈக்குவலன்ட் இருக்கும். அதுக்கு என்ன ஈக்குவலன்ட் இருக்கும்? ஒரு டெர்ஷரி பியூட்டைல் குளோரைடாக இருக்கும். ஸோ டெர்ஷரி பியூட்டைல் குளோரைட் தான் வந்து ஸ்டார்டிங் மெட்டீரியல். ஆனால் தேவையான ப்ராடக்ட் வந்து எனக்கு டார்கெட் மாலிகூல்ன்றது தான் தேவையான ப்ராடக்ட் டெர்ஷரி பியூட்டைல் ஆல்கஹால். இது ஃபஸ்ட்டு டெஃபினேஷன். செகண்ட் டெஃபினேஷன் வந்து வாட் இஸ் சிந்தான். இப்போ தான் உங்கள்கிட்ட சொன்னேன். It is a generalized fragment, usually an ion, produced by a disconnection. Example, tertiary butyl cation and Cl minus ion. அதில் சிந்தட்டிக் ஈக்குவலண்ட்னா என்ன? இந்த டெர்ஷரி பியூட்டைல் ஆல்கஹால் தயாரிக்கிறதுக்கு நம்ம எதை பிரேக் பண்ணோம், டெர்ஷரி பியூட்டைல் குளோரைட் கடைசியாக வருது இல்லை, அதுதான் சிந்தட்டிக் ஈக்குவலண்ட்னு பேர். அதில் ரீஏஜென்ட்னா என்ன? ரீஏஜென்ட் விச் இஸ் கேரியிங் அவுட் ஏ ரியாக்ஷன், அது ரீஏஜென்ட்னு பேர். இந்த ஃபங்க்ஷனல் குரூப் இன்டர் கன்வர்ஷன் FGI-னு ஒன்று கொடுத்துருக்காங்கல்ல, இதை வந்து நம்ம அப்ரோப்ரியேட்டாக எங்கே வருதோ அப்போ பார்த்துக்கலாம். ஸோ டார்கெட் மாலிகுல் ஒன்ட்ட சொல்லிட்டேன். ஒரு ஃபார்மசூட்டிக்கல் கம்பெனிக்கு நீங்கள் வேலைக்கு போகிறீங்கன்னா ஒரு பிஎஸ்சி ஆர் எம்எஸ்சி ஆர்கானிக் கெமிஸ்ட்ரி முடிச்சுட்டு ரெட்ரோசிந்தசிஸ் அனாலிசிஸ் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கா, உங்களுக்கு ரியாக்ஷன் மெக்கானிசம் தெரிஞ்சிருக்கா, ரீஅரேஞ்ச்மெண்ட் தெரிஞ்சிருக்கான்லாம் கேட்க மாட்டாங்க. வாட் தே வில் ஆஸ்க் இஸ் ஒன்லி தே வில் ஆஸ்க் யூ வெதர் யூ நோ ரெட்ரோசிந்தசிஸ். அதில் வந்து ஒன் குரூப் டிஸ்கனெக்ஷன், டூ குரூப் டிஸ்கனெக்ஷன்ஸ், சிம்பிள் மாலிகூல்ஸ், ஹெட்ரோசைக்கிள் மாலிகூல்ஸ், ரிங் மாலிகூல்ஸ், ஸ்மால் ரிங்ஸ், லார்ஜ் ரிங்ஸ் அண்ட் மிசலேனியஸ் மாலிகூல்ஸ், இப்படிலாம் இருக்குது. அதில் நிறைய மெத்தடாலஜி இருக்குது. நம்ம சிம்பிளஸ்டாக வந்து மெத்தடாலஜி வந்து ஸ்டூவர்ட் வேரன்னு ஒருத்தர் புக்கில் எழுதியிருக்காரு, ஃபஸ்ட்டு புக்கில் ரிட்ரோசிந்தசிஸ் அனாலிசிஸ்னு, அதுலேருந்து நான் எடுத்து உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். அதில் கொஞ்சம் மாடிஃபை பண்ணி கொடுத்துட்ருக்கேன். இதில் சூஸ் பண்ணியிருக்கக்கூடியது வந்து ஃபஸ்ட்டு ஒன் குரூப் டிஸ்கனெக்ஷன் நம்ம பார்க்கணும். ஒன் குரூப் டிஸ்கனெக்ஷன்ன்றது என்னன்னு கேட்டிங்கன்னா ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனல் குரூப் மட்டும் இருக்கும். அதுக்கு முன்னாடி ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். இப்போ இஃப் யூ ஆர் டேக்கிங் திஸ் மாலிகுல், திஸ் மாலிகுல் இஸ் கிவன் டு யூ இன் ஏ வைவா அப்படின்னு வச்சுங்க. இதுக்கு வந்து சிந்தசிஸ் ரெட்ரோ சிந்தசிஸ் எழுதுங்கன்னு சொன்னால் இந்த மாலிகுலை நீங்கள் எடுத்துக்கணும். எழுத வேண்டியது அனாலிசிஸ் எடுத்துக்கிட்டு எந்த இடத்துல பிரேக் பண்ணலான்னு யோசிக்கணும். உங்கள் கெமிஸ்ட்ரி மைண்ட் என்ன சொல்லுதுன்னா இந்த பாண்டை பிரேக் பண்ணி ஒரு ஃப்ராக்மெண்ட் எடுக்கலாம், அல்லது இந்த பாண்டை பிரேக் பண்ணி ஒரு ஃப்ராக்மெண்ட் எடுக்கலாம். ஸோ ஏ வழியாக போகலாம் அல்லது பி வழியாக போகலாம். இஃப் யூ கோ வயா பி யூ வில் கெட் பிஹெச்சிஹெச் டூ ப்ளஸ். இந்த பக்கம் இந்த பாண்டை பிரேக் பண்ணி இந்த பக்கம் ரெண்டு எலக்ட்ரானை போட்டு ஒரு பாண்டுனா ரெண்டு எலக்ட்ரான் முன்னாடியே சொல்லியிருக்கேன். இங்கே ரெண்டு எலக்ட்ரான் போட்டு இங்கே பாசிட்டிவ் சார்ஜ் போட்டு எழுதலாம், அல்லது இங்கே பாசிட்டிவ் சார்ஜ் போட்டு இங்கே ரெண்டு எலக்ட்ரான் போட்டு எழுதலாம். இதில் பார்த்தீங்கன்னா எப்பயுமே வந்து ஃபினில் எப்பயுமே எலக்ட்ரான் டென்சிட்டி இருக்கு அதிகமாக இருக்கிறதுனால இந்த ஃபினில் CCH5 மேலே பாசிட்டிவ் சார்ஜ் போட்டு நம்ம பிரேக் பண்ணுறது லாஜிக்கலாக தப்பு. அதனால நம்ம பி வழியாக எடுத்துக்கலாம். பி வழியாக எடுத்துக்கிட்டிங்கன்னா இதுதான் சிந்தான்ஸ்னு பேர். வாட் இஸ் அ சிந்தான்? சிந்தான்றது ஒரு மாலிகூல்லேருந்து ஸ்டார்டிங் மெட்டீரியல் கண்டுபிடிக்கிறதுக்கு போகிறோம். போகிறப்ப ஏதாவது ஒரு பாண்டை பிரேக் பண்ணுறோம். பாண்டை பிரேக் பண்ணுறப்ப ஃப்ராக்மெண்ட்ஸ் கிடைக்கிது. அந்த ஃப்ராக்மெண்ட்ஸுக்கு வந்து நம்ம பேர் கொடுக்குறோம். அதுக்கு சிந்தான்ஸ்னு பேர். So you got PHCH2+ or synthon, CH negative, COOET twice வந்து இன்னொரு synthon. இதுக்கு ஈக்குவலண்ட் இருக்கணும் இல்லை, அதான் சிந்தட்டிக் ஈக்குவலண்ட், அது ரீஏஜென்ட். என்ன இருக்கலாம்? இது வந்து நீங்கள் பிஎஸ்சியில் படிச்சிருப்பீங்க, ஆக்டிவ் மெத்திலின் குரூப் அப்படின்னு பேர், டயத்தில் மேலனேட்னு பேர். ஆக்டிவ் மெத்திலின் குரூப்னு ஏன் பேர் வந்ததுன்னா இந்த ஹைட்ரஜன் ஹைலி அசிட்டிக்காக இருக்கும். ஏன்னா இந்த ரெண்டு குரூப் வந்து எலக்ட்ரான் வித்ட்ராயிங் குரூப், எலக்ட்ரானை ஈர்க்கக்கூடிய திறன் இருக்கிறதுனால இங்கே எலக்ட்ரான் டென்சிட்டி குறையும். எலக்ட்ரான் டென்சிட்டி இந்த கார்பனில் குறையிறப்ப இதுக்கு என்ன ஆகிடும்னா இது மோர் பாசிட்டிவாக இருக்கும். ஓகே, இது ஈஸியாக அசிடிக் ப்ரோட்டானாக இருக்கும். ஸோ ஈஸியாக வந்து நீங்கள் வந்து ஆனையான ஜென்ரேட் பண்ணிக்கலாம் H+ வெளியில் எடுத்துகிட்டு. ஸோ இது அவைலபிளாக இருக்குது. இது ஈஸியாக உங்களுக்கு பார்த்தோன்னே தெரிஞ்சிடும். PHCH2Br அட்டாச் பண்ணிடலாம். அதுதான் சிந்தட்டிக் ஈக்குவலன்ட். இப்போ சிந்தசிஸ் பாருங்கள், அனாலிசிஸில் டபுள் லைன்டு சிங்கிள் ஹெட்டட் ஆரோ போட்டிருக்கோம். அதே சிந்தசிஸ் எழுதுகிறப்ப சிங்கிள் ஆரோ தான் போடணும்.
நம்ம என்ன செய்யறோம்னா உல்டா ரிவர்ஸ்ல போறோம். யூஸ்வலா நம்ம இது வரைக்கும் படிச்சுட்டு இருக்க ஆர்கானிக் கெமிஸ்ட்ரி எப்படின்னு கேட்டீங்கன்னா ஸ்டார்டிங் மெட்டீரியல்ல இருந்து ப்ராடக்ட்டுக்கு போவோம். ஆனா இங்க ப்ராடக்ட்ல இருந்து ஆரம்பிச்சு ஸ்டார்டிங் மெட்டீரியலுக்கு வரோம். இதுக்கு பேர் தான் ரெட்ரோ சிந்தட்டிக் அனாலிசிஸ்னு பேர். ஓகே, இப்போ சிந்தசிஸ் பார்த்தீங்கன்னா ஆரோ மார்க் வந்து சிங்கிள் ஆரோ மார்க் தான் இருக்கும். இப்போ நான் எத்தாக்சைடு அயான் போட்டேன்னு வச்சுங்க ஒரு பேஸ், இந்த பேஸ் இங்கே இருக்க ஹைட்ரஜன் அசிடிக்கா அதை ரிமூவ் பண்ணி ஒரு ஆனையான் ஜென்ரேட் பண்ணும். இந்த ஆனையான் வந்து பிஹெச்சிஎஸ் டு பிஆர்ல போய் அட்டாச் ஆகி உங்களுக்கு டார்கெட் மாலிகூல் கொடுத்துடும். வாட்ஸ் டார்கெட் மாலிகூல்? டார்கெட் மாலிகூல் தான் இது. ஒரு ஃபார்மசூட்டிக்கல் கம்பெனிக்கு வேலைக்கு போனீங்கன்னா நீங்கள் என்ன கெமிஸ்ட்ரி படிச்சிருக்கீங்க, கார்பனுக்கு வேலன்சி என்ன, அதெல்லாம் கேட்க மாட்டாங்க. ஒரு சிம்பிளாக இந்த மாதிரி ஒரு மாலிகூல் கொடுத்துட்டு இந்த மாலிகூலுக்கு எப்படி வந்து ரெட்ரோசிந்தசிஸ் எழுதுறது, இதே தான் சிஎஸ்ஐஆரில். சிஎஸ்ஐஆரில் எல்லா மாலிகூலோட சிந்தசிஸும் மனப்பாடம் பண்ணி படிச்சுட்டு இருக்க முடியாது. இதே நம்ம வந்து கேம்ஃபர் கொடுத்து சிந்தசிஸ் எழுத சொல்கிறாங்கன்னு வச்சுங்களேன், நாலே ஸ்டெப்பில் எழுதிடலாம். ரெட்ரோசிந்தசிஸ் தெரிஞ்சதுன்னா தெரியலன்னு வச்சுங்க, நீங்கள் மனப்பாடம் பண்ணிக்கிட்டு இருக்கணும். அந்த ரியேஜென்ட்டோட யூஸ் என்ன, ரியாக்ஷன் என்னன்னு படிச்சுட்டு இருக்கணும். அதெல்லாம் தேவையில்லை. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இதை கற்றுக்கணும். இது ஃபஸ்ட்டு இந்த லெக்சரில் லெக்சர் ஒன்ல நான் வந்து ரெட்ரோசிந்தசிஸ் ஒன்றுன்னு பிரிச்சிருக்கேன். அதில் ஒன் குரூப் டிஸ்கனெக்ஷன் மட்டும் நான் சொல்கிறேன். எவ்வளோ டைம் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்கலாம். அப்புறமா வந்து உங்களுடைய ஆர்கனைசர்ஸோட அக்செப்டன்ஸ் கேட்டுக்கிட்டு நம்ம லெக்சர்ஸ் கூட டைம் இருக்கிறப்ப இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம், மறுபடியும் கூட பண்ணலாம். என்னுடைய விருப்பம் என்னன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் வந்து ஒரு விஷயம் படித்தாலும் தெளிவாக, நாலு எக்ஸாம்பிள் படித்தாலும் தெளிவாக கற்றுக்கணும், அவ்வளோதான். திஸ் இஸ் தி பாயிண்ட். இப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும் ரெட்ரோசிந்தட்டிக் அனாலிசிஸ்ன்றது என்னன்னு கேட்டிங்கன்னா, நார்மலாக நம்ம ஆர்கானிக் கெமிஸ்ட்ரி படிக்கிறது ரியாக்டன்ட்லேருந்து ப்ராடக்ட்டுக்கு போவோம். ஆனால் இப்போ ப்ராடக்ட்லேருந்து ரியாக்டன்ட்டுக்கு வரோம், மறுபடியும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கிறோம், மறுபடியும் சிந்தசிஸ் எழுதி பார்க்குறோம், அது கரெக்டாக வருதா இல்லையான்னு பார்க்குறோம். வி ஆர் கெட்டிங் இட். இப்போ பாருங்கள், இந்த கேஸில் ஏ வழியாக பி வழியாக போகலான்னு பார்த்தோம். இப்போ நம்ம பிரேக் பண்ணது வந்து பியில் பிரேக் பண்ணோம். இங்கே பாசிட்டிவ் இங்கே நெகட்டிவ் போட்டோம். இதுக்கு ஈக்குவலன்ட் வந்து இதோ பிஹெச்சிஎஸ் டு பிஆர் கொடுத்துட்டோம். இது சிந்தான்னு சொன்னோம். சிஹெச் மைனஸ் சிஓஓஇடி மைனஸ் இருக்குல்ல, இது இன்னொரு சிந்தான். இதுக்கு ஈக்குவலன் டயத்தில் மேலனேட் நம்மளுடைய ஸ்டோரில் கிடைக்கும். ஸோ டயத்தில் மேலனேட்டையும் பென்சாயில் ப்ரோமைடையும் எடுத்துக்கிட்டு இத்தாக்சைடையான் போட்டிங்கன்னா நம்ம டார்கெட் மாலிகூல் கிடைச்சிடும். டிஎம்ன்றது டார்கெட் மாலிகூல். என் டார்கெட் மாலிகூல்ன்றது என்னன்னு கேட்டால் ப்ராடக்ட்டுக்கு இன்னொரு பேர் சொல்கிறோம், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ இது மாதிரி இன்னொரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். எல்லாமே நான் புக்லேருந்து எடுத்த இன்டர்மீடியட் தான் எடுத்திருக்கேன். இந்த மாலிகூல் பாருங்கள், ஒரு சிக்ஸ் மெம்பர் ரிங் இருக்குது. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு. இன்னொரு ஃபைவ் மெம்பர் அன்ஹைட்ரைடு இருக்குது. இதை பார்த்தோன்னா அன்ஹைட்ரைடுன்னு உங்களுக்கு தெரியும். அன்ஹைட்ரைடுன்ற மாலிகூல் என்னன்னு கேட்டிங்கன்னா எலக்ட்ரான் விட்ராயிங் குரூப்னு பேர். நான் வந்து இங்கிலீஷில் ரொம்ப ஃபாஸ்ட்டாக பேசுவேன், இருந்தாலும் உங்களுடைய ஆசிரியர்கள்லாம் வந்து நம்ம மாணவர்கள்லாம் வந்து பைலிங்குலாக தான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்குவாங்கன்னு தான் பேசிகிட்டு இருக்கேன். யாருக்காவது டிஃபிகல்ட்டி இருந்ததுன்னா நான் இங்கிலீஷ்லேயும் சொல்கிறேன், எனக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. So this particular molecule is called as a six member ring with a double bond and it is having an anhydride group. இதுக்கு எப்படி எழுதலாம்? According to organic chemistry, six member ring with a double bond இருந்தா Diels order reaction போடலாம். ஸோ ஃபஸ்ட்டு எப்பயுமே இந்த சிந்தான் அப்ரோச்சில் என்ன சொன்னேன், அனாலிசிஸ் எழுதணும். அனாலிசிஸ்ன்றது வந்து யூ ஆர் ஜஸ்ட் லுக்கிங் இன் டு த மாலிகூல். அந்த மாலிகூலை பார்க்குறீங்க, அது எப்படி இருக்குன்னு விஷுவலைஸ் பண்ணுறீங்க, அதை எப்படி நம்ம வந்து பிரேக் பண்ணி டிஸ்கனெக்ட் பண்ணி சிம்பிள் ப்ரிக்கர்சஸ்ஸாக மாற்றலாம்னு நினைக்கிறீங்க. இப்போ சிக்ஸ் மெம்பர் ரிங் வித் டபுள் பாண்ட் இருந்ததுன்னா நம்ம அந்த டபுள் பாண்டுக்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய பாண்ட் ரெண்டையுமே சைமில்டேனியஸாக பிரேக் பண்ணலாம். பிரேக் பண்ணிங்கன்னு வச்சுங்க, யூ வில் கெட் டையின் கிடைக்கும், டையனோஃபைல் கிடைக்கும். இது நீங்கள் படிச்சிருப்பீங்க பிஎஸ்சி லெவல்லையே. இது டீல்ஸ் ஆர்டர் ரியாக்ஷன் பேர். ஆனால் இங்கே எழுதுகிறப்ப டீல்ஸ் ஆர்டருக்கு ரிவர்ஸில் போகிறோம் இல்லையா, அதனால் ரெட்ரோ டீல்ஸ்ன்னு சொல்லணும். இப்போ இந்த மாலிகூல் பார்க்குறீங்க, ஒரு டையின் கிடைக்குது. ஓகே, ஒரு டைனோஃபைல், இது வந்து நோன் மாலிகூல். இது என்ன, மெலிக் அன்ஹைட்ரேட்னு பேர். ஒயிட் கலர் பவுடர் நம்ம லேப்லேயே இருக்கும். இதை நம்ம ஒரு பிஎஸ்சி கிளாஸ்லேயே ஒரு ப்ராக்டிக்கலே கொடுக்கலாம். என்ன செய்யணும்னு கேட்டால், பியூட்டோ டையின் எடுத்துக்கிட்டு இந்த மெலிக் அன்ஹைட்ரேட் எடுத்துக்கிட்டு மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் நேரம் ஒரு 90 டிகிரி ஒரு 1 ஹவர் ஹீட் பண்ணி அப்படியே வச்சிட்டோம்னு வச்சிங்களேன், இந்த ப்ராடக்ட் வந்துடும். ஸோ பார்க்குறப்ப முதல்ல ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஆன் சீயிங் திஸ் மாலிகூல், இது என்ன மாலிகூல், இதை எப்படி சிந்தசைஸ் பண்ணுறதுன்னு யோசித்தோம். ஆனால் ரெட்ரோசிந்தட்டிக் அனாலிசிஸ் வழியாக போகிறப்ப இதை நம்ம அனலைஸ் பண்ணுறோம். இதில் சிக்ஸ் மெம்பர் ரிங் வித் டபுள் பாண்ட் இருக்குன்னு பார்க்குறோம். அப்படி இருந்ததுன்னா டீல்ஸ் ஆர்டர் ரியாக்ஷனில் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறோம். அப்போ ஆப்போசிட் பாண்ட்ஸை பிரேக் பண்ணுறோம். பிரேக் பண்ணி இந்த இடத்துல டபுள் லைன்டு சிங்கிள் ஹெட்டட் ஆரோ போடுறோம். இதுதான் வந்து ரெட்ரோ சிம்பிள்னு பேர். அனாலிசிஸ் எழுதுகிறப்ப இந்த சிம்பிள் போடணும்.
மேலே டீல்ஸோட ரியாக்ஷனில் கொண்டு வரலான்றப்ப ரெட்ரோ டீல்ஸ்னு போடுறோம். அதில் வர்ற ஃப்ராக்மெண்ட் வந்து ஒரு டைன்னு ஒரு டைனோஃபைல் எழுதிக்கிறோம். நெக்ஸ்ட் என்ன செய்கிறோம், சிந்தசிஸ் போடுறோம். இந்த மாலிக்யூலே எடுத்துக்கிறோம், மெலிக் அன்ஹைட்ரேட் ஒரு ஒயிட் கலர் பவுடர் கிடைக்கும். இது சிஹெச் டபுள் பான் சிஹெச் சிஓஓ. மெலிக் ஆசிடை ஹீட் பண்ணால் மெலிக் அன்ஹைட்ரேட் வரும், ஈஸி. அது ரெண்டையும் போட்டு ஒரு 90 degrees டீல் சாலர் கண்டிஷனில் ஹீட் பண்ணோன்னா ப்ராடக்ட் வந்துடும், டார்கெட் மாலிக்குள் 2. ஸோ இது ஒரு இன்ட்ரடக்ஷன் தான் இது வரைக்கும் பார்த்துருக்கோம். நம்ம இன்னும் சப்ஜெக்ட்குள்ளேயே போகல. ஆனால் இது அவ்வளோ, இதில் மொத்தம் 16 lectures இருக்குது. 16 lectures என்னால் எடுக்க முடியும். 16 lectures எடுத்தோன்னா எந்த ஒரு ஸ்டூடெண்ட், இது வரைக்கும் ஆர்கானிக் கெமிஸ்ட்ரியே இன்ட்ரெஸ்டே இல்லாத ஸ்டூடெண்ட்டு கூட, இவ்வளோதான் ஆர்கானிக் கெமிஸ்ட்ரி நம்ம எக்ஸலண்ட்டாக எழுதலான்னு எனி ப்ராப்ளம் கொடுத்தாலும் ஒரு சால்வ் பண்ணுற அளவுக்கு கொண்டு வரலாம். பட் அதுக்கெலாம் நமக்கு டைம் இல்லை. ரெகுலர் கோர்ஸ் ஒர்க்கில் பண்ணோன்னா அது பண்ணலாம். ஓகே, என்னால் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ ஹெல்ப் பண்ண முடியுமோ பண்ணுறேன். இப்போ நம்ம என்ன செய்யலாம்னா, இன்றைக்கு நாளைக்கும் 1 group disconnection 2 group disconnection மட்டும் கொஞ்சம் கன்சைஸாக பண்ணியிருக்கேன் நான், அதை மட்டும் பார்க்கலாம். வாட் இஸ் இப்போ நான் உங்களுக்கு ஒரே ஒரு டுட்டோரியல் தரேன். டுட்டோரியல்னால் என்னென்னா, ஃபெயில் ஆனவங்க படிக்கிறதுன்னு நினச்சிட்ருப்பாங்க. டுட்டோரியலில் என்னென்னா, ஒரு வாத்தியார் கிளாஸ் எடுக்கிறாருன்னா ஒரு ப்ராப்ளம் இங்கே நான் போட்டிருக்கேன், இந்த ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் சொல்லிட்டேன், அதே மாதிரியான இன்னொரு ப்ராப்ளம் கொடுப்பேன், நீங்கள் அதை போட்டு பார்க்கணும். இப்போ இது ஒரு ப்ராப்ளம், டுட்டோரியல் ப்ராப்ளம். இது என்னன்னு கேட்டிங்கன்னா, இதுலேயும் 6-member ரிங் வித் டபுள் பாண்ட் இருக்குது, பைசைக்கிளிக் காம்பவுண்ட். பைசைக்கிளிக்னா வந்து 2 cycles இருக்குது. இதில் வந்து 1, 2, 3, 4, 5, 6 ஒரு சைக்கிள், இன்னொன்று 1, 2, 3, 4, 5 இன்னொரு சைக்கிள் இருக்குது, பைசைக்கிளிக் காம்பவுண்ட். இதை பார்த்தோன்னா, ஐயோ இது எங்கேருந்து வந்தது, இது ஒரு ட்ரக் இன்டர்மீடியட், இது ஒரு மருந்து தயாரிப்பதற்கு தேவையான ஒரு பொருளோட ஒரு இன்டர்மீடியட். இந்த ட்ரக் இன்டர்மீடியட்டை நம்ம என்ன செய்யலான்னு கேட்டிங்கன்னா, இதே மாதிரி அனாலிசிஸ் பண்ணலாம். இதை பார்த்தோன்னா நான் உங்கள்கிட்ட சொன்னேன், இந்த ஆப்போசிட் ரெண்டு பாண்டையும் பிரேக் பண்ணலாம். பிரேக் பண்ணி இதெல்லாம் ஷிஃப்ட் பண்ணி, இது வந்து ஒரு கன்சர்டட் ரியாக்ஷன். கன்சர்டட்னா அப்படியே பாண்ட் பிரேக்கிங் அண்ட் பாண்ட் மேக்கிங் வந்து சைமல்டேனியஸாக இருக்கும். இதை வந்து நம்ம டபுள் ஆரோ போட்டுட்டு ரெட்ரோ டீல்ஸ் போட்டு பண்ணிங்கன்னா, இந்த பக்கம் பிரேக் ஆகி வந்துடுதா, இந்த டபுள் பாண்ட் இங்கே வந்துருந்தா CH2 double bond CHCHO வந்துடும், அக்ரோலின்னு பேர். ரொம்ப ஈஸி. நமக்கு கிளிசரின் இருக்குல்ல, இப்போ சானிடைசர் போடுறீங்க பாருங்கள் கைக்கெலாம், COVID-19 அதில் வந்து கிளிசரால் தான் இருக்குது. அந்த கிளிசரால் ஒரு ட்ராப் ஆஃப் பாஸ்பாரிக் ஆசிட் போட்டிங்கன்னா இது வந்துடும். இது வந்து ஃபியூரான், ஃபியூரான்றது ஒரு லிக்விட், ஃபியூரான்றது ஒரு லிக்விட், அது வந்து ஒரு சால்வெண்ட் நமக்கு ஆர்கானிக்கில், நம்ம ஸ்டோர்லேயே அவைலபிளாக இருக்கும். இதை ஒரு எம்எஸ்சி லேப்காகவே செய்யலாம். அனாலிசிஸ் பண்ணிங்க, ஒரு பைசைக்கிளிக் காம்பவுண்ட் இருக்கு, ஆப்போசிட்டில் ரெண்டு பாண்டை பிரேக் பண்ணிங்க, பிரேக் பண்ணி இந்த பாண்டை இங்கே கொண்டு வந்தீங்க, இந்த பாண்டை இங்கே கொண்டு போனீங்க, இந்த பாண்டை இங்கே கொண்டு வந்தீங்க. ஸோ யூ காட் ஏ ஃபியூரான் அண்ட் அக்ரோலின். இது ரெண்டுமே ஒரு +2 level ரியாக்ஷன் தான். இப்போ சிந்தசிஸ் எழுதுறீங்கன்னு வச்சுங்க, ஃபியூரான் எடுத்துக்கிட்டு அக்ரோலின் கிடைக்காது, ஏன்னா பாலிமரைஸ் ஆகிடும் கிளாஸில் வச்சிங்கன்னா. ஸோ கிளிசரால் எடுத்துக்கிட்டு ஒரு ட்ராப், ஒரு 1 ml கிளிசரால் எடுத்துக்கிட்டு 1 drop பாஸ்பாரிக் ஆசிட் போட்டிங்கன்னா அக்ரோலின் ஃபார்ம் ஆகிடும். இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி ஒரு 90 degrees ஹீட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பைசைக்கிளிக் காம்பவுண்ட் வந்துடும், டீல்ஸ் ஆர்டர் ரியாக்ஷனில். திஸ் இஸ் அன் எக்ஸாம்பிள் ஆஃப் எ டீல்ஸ் ஆர்டர் ரியாக்ஷன். ஸோ டீல்ஸ் ஆர்டர் ரியாக்ஷன்றது என்ன, 6-member ரிங் வித் எ டபுள் பாண்ட் இருக்கணும் உள்ளார, அதுக்குள்ளே எலக்ட்ரான் விட்ராயிங் குரூப் வந்து டைனோஃபைலில் இருக்கணும். இது டைன்னு பேர், டைனோஃபைல்னு பேர். பியூட்டாடைன் தான் ப்ரீவியஸ் கேஸில் இருக்கிற மாதிரி இருக்கணும்னு ஒன்றும் அவசியம் கிடையாது. இந்த கேஸில் பாருங்கள், நம்ம பியூட்டாடைன் பார்த்தோம் இல்லையா, பியூட்டாடைன் தான் இருக்கணும்னு அவசியம் கிடையாது, இதில் சப்ஸ்டன்ஸ் இருக்கலாம். இதில் ஸ்டீரியோ கெமிஸ்ட்ரி இருக்குது, என்ன ஸ்டீரியோ கெமிஸ்ட்ரி, அதான் CSR-ல கேட்பாங்க. இந்த டைன் காம்பனண்ட்டில் எலக்ட்ரான் ரிலீஸிங் குரூப் நடந்தால் தான் டீல்ஸ் ஆர்டர் நடக்கும். அது மாதிரி டைனோஃபைலில் எலக்ட்ரான் விட்ராயிங் குரூப் இருக்கணும். அதே மாறி இருந்ததுன்னு வச்சுங்க ரியாக்ஷன் நடக்காது. இதை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக செய்யணும். ஃபஸ்ட்டு நம்ம ஃபண்டமெண்டல் தெரிஞ்சால் தான் ப்ராப்ளம் சொல்யூஷனே போக முடியும். இப்போ ஃபண்டமெண்டல் தான் நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். டைரெக்டாக ப்ராப்ளத்துக்கு போகணுன்னா கஷ்டம். நவ் நம்ம என்ன செய்யலான்னு கேட்டிங்கன்னா, இப்போ கிட்டத்தட்ட நம்ம லெக்சர் ஆரம்பித்து 30 minutes ஆக போகுது. இப்போ தான் நம்ம சப்ஜெக்ட்டுக்கே வரோம், 1 group disconnections பேர். 1 group disconnections நீங்கள் என்ன முக்கியமாக கற்றுக்கணுன்னா, டிஸ்கனெக்ஷன்ஸ் ஆஃப் ஆல்கஹால்ஸ் கற்றுக்கணும். ரெட்ரோ டீல்ஸ் ஆர்டர் ரியாக்ஷன் இப்போ சொல்லி கொடுத்துட்டேன். டிஸ்கனெக்ஷன்ஸ் ஆஃப் ஒலிஃபீஸ்ன்றது டபுள் பாண்டு, டிஸ்கனெக்ஷன்ஸ் ஆஃப் கார்பாக்சிலிக் ஆசிட்ன்றது COOH குரூப்பு, டிஸ்கனெக்ஷன்ஸ் ஆஃப் அரோமேட்டிக் கீட்டோன்றது CCH5CO குரூப்பு, டிஸ்கனெக்ஷன்ஸ் ஆஃப் அல்கேன்ஸ்ன்றது ஜஸ்ட் CH2 குரூப். இந்த 6 ஓரளவுக்கு கற்றுக்கிட்டோன்னா அது போதும் எம்எஸ்சி CSER பாஸ் பண்ணுறதுக்கே. இதுலேயே எல்லா ரியாக்ஷன்ஸுமே வந்துடும். கார்பன் கார்பன் சிங்கிள் பாண்ட் ஃபார்மேஷன், கார்பன் கார்பன் டபுள் பாண்ட் ஃபார்மேஷன்,
and reactions of the ketones, reactions of the carbonyl group, and Diels order reaction, and alcohol lende or 6-7 substituent kondu varalam. First nama alcohol paakalam. One group disconnection la enna na nama eduthirukka target molecule nama kuduthirukka problem la vende ore oru functional group da irukum. And the functional group alcohol la irukkira pachathila eppadi pannalam? Okay. இதை பாருங்க, இந்த டார்கெட் பாருங்க. டார்கெட்ன்றது வந்து எந்த மாலிக்யூல் உங்களுக்கு எக்ஸசைஸ் கொடுத்து சிஎஸ்ஏஆர்ல கொடுக்குறாங்களோ அது டார்கெட் மாலிக்யூல்னு கொடுப்பாங்க. டிஎம் ஒன் அப்படின்றது நான் ஒரு ஒன்னு போட்டு வச்சிருக்கேன்னு வச்சுங்களேன். நான் கிட்டத்தட்ட இது மாதிரி ஒரு 10,000 டார்கெட் மாலிக்யூலுக்கு எழுதி வச்சிருக்கேன். அது எல்லாத்தையும் நம்ம நடத்த முடியாது. இப்போ எவ்வளோ நடத்த முடியுமோ அது வேணும் நிறைய ஸ்கிப் பண்ணிட்டு தான் போவேன் நான். டிஎம் ஒன்ல பாருங்க, இது ஒரு ஃபங்க்ஷனல் குரூப் இருக்கு. ஓஹெச் ஃபங்க்ஷனல் குரூப்பை மட்டும் நம்ம எடுத்துக்கணும். இதில் ரெண்டு அல்கைல் குரூப் இருக்குது, ஒரு சிஎன் இருக்குது, ஒரு குவாட்டனரி கார்பன் இருக்குது. இதுதான் நமக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ என்ன செய்யணும்? ஃபஸ்ட்டு அனாலிசிஸ். இதை ஏதாவது ஒரு பாண்டை பிரேக் பண்ணும். நீங்கள் கேட்கலாம், ஏன் சார் இந்த சிஎன்னை மட்டும் பிரேக் பண்ணீங்க, ஓஹெச்சை பிரேக் பண்ணலாமா, இந்த மெத்தில பிரேக் பண்ணலாமா? பண்ணலாம். ஆனால் நம்ம எப்பயுமே சிம்பிளஸ்ட் பாசிபிள் ஸ்டார்டிங் மெட்டீரியல் கொண்டு வரதுக்கு நினைக்கணும். இப்போ சிஎன் ஈஸியான லீவிங் குரூப், அதனால் பண்ணுறப்ப என்ன ஆகிடும், சிஎன் வந்து சிஎன் மைனஸாக போயிடும். சிஎன் மைனஸாக போன பிறகு பாக்கி இது போயிடுச்சுன்னு வச்சுங்க, சிஎஸ்டி சி இங்கே மைனஸ் போனதுனால இங்கே ப்ளஸ் வந்துடும். இங்கே ஓஹெச்சோடு இங்கே போட்டிருக்கேன். இந்த ஹெச்சை ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த பாண்டை இங்கே போட்டிங்கன்னா ஒரு கீட்டோன் அசிட்டோன் வந்துடும். இங்கே பாருங்கள், சிந்தட்டிக் ஈக்குவலன்ட் அசிட்டோன் வந்துருச்சு பாருங்கள். ஸோ இந்த பார்ட்டுக்கு வந்து அனாலிசிஸ், ரெண்டு லைன்ட் ஆரோ, இது வந்து சிந்தான். சிந்தான்றது ஏதாவது ஒரு பாண்டை டார்கெட் மாலிக்குள்ள பிரேக் பண்ணி இப்போ வரக்கூடிய ஒரு பாசிட்டிவ் நெகட்டிவ் ஃப்ராக்மெண்ட். கடைசியாக வர்றது சிந்தட்டிக் ஈக்குவலன்ட் அல்லது ஸ்டார்டிங் மெட்டீரியல். ஓகேவா? இப்போ நம்ம சிந்தசிஸ் போய் பார்த்தோம்னா அசிட்டோன் எடுத்துக்குவோம், அவைலபிள் நம்ம ஸ்டோரில். சோடியம் சயனைடு ஹெச் ப்ளஸ் போடுறோம், ஹெச்சிஎன் போட்டால் கூட போதும், போட்டிங்கன்னா சயனோஹைட்ரின் வந்துடும். சிம்பிளஸ்ட் ரியாக்ஷன். ஆனால் ஆரம்பத்தில் நம்ம டார்கெட்டாக கொடுக்குற சமயத்தில் ஐயோ என்னமோ கொடுத்துருக்காங்க போல இருக்கு, இதை எப்படி பண்ணுறதுன்னு யோசிப்போம். நம்ம இதை என்ன கன்சிடர் பண்ணும், ஆல்கஹாலாக கன்சிடர் பண்ணும். கன்சிடர் பண்ணிவிட்டு அனாலிசிஸ் எழுதணும். ஏதோ ஒரு குரூப் சிஎன் ஈஸியாக லீவ் ஆகும், அதை பிரேக் பண்ணும். பிரேக் பண்ணி வர்றது வந்து சிந்தான்ஸ்னு பேர். இது ரெண்டு சிந்தான்ஸ். இதுக்கு என்ன ஈக்குவலன்ட்னு பார்க்கணும். ஈக்குவலன்ட் பார்த்தீங்கன்னா இதுலேருந்து ஒரு ஹெச் ப்ளஸ்ஸை வெளில எடுத்துட்டிங்கன்னா அசிட்டோன் என்ஏசிஎன் வரும். இப்போ நம்ம சிந்தசிஸ் எழுதணும். அனாலிசிஸில் வந்து டபுள் லைன்டு போட்டிருப்போம், சிந்தசிஸில் சிங்கிள் லைன்டு போட்டிருப்போம். ஸோ இதை போட்டோன்னா சயனோஹைட்ரின் ஃபார்மேஷன். சயனோஹைட்ரின் ஃபார்மேஷன்றது நம்ம வந்து ப்ளஸ் டூவில் படிச்சிருப்போம். ஆனால் இதை இப்படி படிக்கக்கூடாது. இப்போ நம்ம படிக்கிறோம்ல அது மாதிரி படிக்கணும். அதை ஒரு ஆல்கஹாலை தான் கன்சிடர் பண்ணி படிக்கணும். அடுத்த எக்ஸாம்பிள் போகலாம். இதுவும் ஒரு ஆல்கஹால் பாருங்கள், இந்த டார்கெட் மாலிக்குல் 5, இது ஒரு ஆல்கஹாலாக கொடுத்துருக்காங்க. இப்போ இதை எடுத்துக்கணும், அனாலிசிஸ் எழுதணும். எழுதிட்டு இதில் ஓஹெச்சு ஒரு ஃபினில் குரூப்பு, ஒரு மெத்தில். ஃபினில்ன்றது CCH5. நான் ஃபாஸ்ட்டாக பேசுகிற மாதிரி இருக்கும், ஆனால் புரிகிற மாதிரி இருக்கும். நீங்கள் ஏதாவது ஸ்லோவாக வேணும்னா உங்கள் இன்ஸ்ட்ரக்டர்ட்டுன்னு சொல்லுங்கள், இன்னும் ஸ்லோவாக சொல்கிறேன். இது பிஹெச் மெத்தில் C-CH ஓஹெச் இருக்கும். இப்போ இதில் லீவிங் குரூப் வந்து இந்த C-CH வந்து நான் பிரேக் பண்ணுறேன். பிரேக் பண்ண உடனே எனக்கு வந்து அசிட்டிலைடு அயான் கிடைக்குது. அஸ்லின்லேருந்து ஒரு ஹெச் ப்ளஸ்ஸை ரிமூவ் பண்ணி வரக்கூடிய ஒரு அயான் வந்து அஸ்லைடு அயான். எப்பயுமே அசிடிட்டி அப்படின்றது வந்து ஹெச் வந்து எந்த அளவுக்கு ப்ளஸ்ஸாக மாறுது அசிடிட்டி. உங்களை மீத்தேன், எத்திலின், அசிட்டிலின் மூணு எடுத்துக்கிட்டிங்கன்னா அசிட்டிலின் மோர் அசிடிக்காக இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து ஒரு எஸ்பி ஹைபிரிடைசேஷன்னு சொல்லுவாங்க. ஹைபிரிடைசேஷன் வந்து எஸ் கேரக்டர் பி கேரக்டர்னு இருக்குது. எஸ் கேரக்டர் அதிகமாகச்சுன்னா ஆர்கானிக் காம்பவுண்ட்லாம் மோர் அசிட்டிக்காக இருக்கும். இப்போ எஸ் பி ஹைபிரிடைசேஷனில் யூ ஹாவ் 50-50 எஸ் அண்ட் பி கேரக்டர் இருக்கும். இதே வந்து எஸ்பி டூ இருக்குதுன்னு வச்சுங்களேன், எஸ்பி டூவில் வந்து பி ரெண்டு இருக்கும், எஸ் ஒன்று இருக்கும். அதனால எத்தலின் இஸ் லெஸ் அசிடிக் தென் அசிட்டிலின். மீத்தேன் இருக்குன்னு வச்சுங்க, எஸ்பி 3 பி கேரக்டர் 3 இருக்கும், எஸ் கேரக்டர் 1 இருக்கும், லெஸ் அசிடிக். ஹலோ, லீஸ் அசிடிக்கா இருக்கும். கைண்ட்லி மியூட் சார். அண்ட் இப்போ அனாலிசிஸ்ல நம்ம பார்த்துட்டோமா, இப்போ அசிட்டிலின் அஸ்லைடு ஆனையான் வந்துருச்சு, அஸ்டோஃபினோன். இது பாருங்க CCH5COCS3 அஸ்டோஃபினோன்னு பேர். இதை சிந்தசிஸ்க்கு போகிறோம். வைல் யூ ஆர் கோயிங் ஃபார் சிந்தசிஸ், யூ கேன் ஃபைண்ட் தட் அசிட்டிலின் ஈஸியாக சோடியம் அண்ட் லிக்விட் அமோனியா போட்டிங்கன்னா இந்த ஹெச்சை ரிமூவ் பண்ணிக்கலாம். இது பேஸ், இது ஸோ அசிட்டிலைடு ஆனையான் வரும். இப்போ நீங்கள் அஸ்டோஃபினோனை மிக்ஸ் பண்ணிங்கன்னு வச்சிங்க,
அழகா இந்த கார்பன் வந்து எலக்ட்ரான் டிஃபிஷன், எலக்ட்ரான் டிஃபிஷன்னா கார்பன் வந்து பாசிட்டிவா இருக்குன்னு அர்த்தம். புக்ல கொஞ்சம் டீப்பா எடுத்து பார்த்து பாத்தீங்கன்னா இதுக்கு பேரு நியூக்ளியோபிலிக் அடிஷன் பேர். நியூக்ளியோபிலிக் அடிஷன்னா என்ன, நியூக்ளியோஃபைல் அப்படின்னா நெகட்டிவ் சார்ஜ் இருக்கணும் ரீஏஜென்ட். எந்த இடத்துக்கு போய் அட்டாச் ஆகி ஒரு டபுள் பாண்ட் ஃபார்ம் ஆகுது அல்லது சிங்கிள் பாண்ட் கார்பன் கார்பன் ஃபார்ம் ஆகுது அந்த இடம் பாசிட்டிவா இருக்கணும். இந்த கார்பனைல் குரூப் இருக்குல்ல, இது வந்து சிம்பிள் கார்பன் டபுள் பாண்ட் கார்பன் மாதிரி கிடையாது. ஆக்சிஜன் வந்து எலக்ட்ரோ நெகட்டிவாக இருக்கிறதுனா மோர் நெகட்டிவ் சார்ஜ் இருக்கும், லெஸ் மோர் பாசிட்டிவ் சார்ஜ் இங்கே இருக்கும். அதனால இந்த பாசிட்டிவ் சார்ஜில் போய் இந்த நெகட்டிவ் வந்து அட்டாச் ஆகிடும். இந்த அட்டாச் ஆன பிறகு உங்கள் டார்கெட் மாலிக்குள் வந்துடும். டார்கெட் மாலிக்குள் என்ன, இதுதான். ஸோ திஸ் வே யூ ஹாவ் டு ஸ்டடி. ஸோ திஸ் இஸ் அனதர் எக்ஸாம்பிள் ஃபார் ஆல்கஹால். இந்த ஆல்கஹாலே நூற்றுக்கணக்கான எக்ஸாம்பிள் வந்து ஐ எம் ஹேவிங், பட் ஐ வாண்ட் டு ஷோ ஒன்லி சிம்பிள் திங்ஸ். அதுக்காக தான் நான் வந்து என்னோட லெக்சரே மாடிஃபை பண்ணியிருக்கேன். எது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கோ அதை மட்டும் பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட் டார்கெட் மாலிக்குல் நம்ம பார்க்க வேணாம், வி வில் லீவ் இட். நெக்ஸ்ட் டார்கெட் மாலிக்குல் வி வில் சி. இந்த கேஸில் பார்த்தீங்கன்னா ஒரு எத்தில் ஒரு மெத்தில் ஒரு ஃபினில் இருக்குது. இது ஒரு ஆல்கஹாலை கன்சிடர் பண்ணுறீங்க. கன்சிடர் பண்ணுறப்ப நான் வந்து எத்தில் மட்டும் பிரேக் பண்ணி வெளியில் எடுக்கிறேன், ஓகே, டிஸ்கனெக்ட் பண்ணுறேன். டிஸ்கனெக்ட் பண்ணுறப்ப அஸ்டோஃபினோன்னு எனக்கு அவைலபிளாக இருக்குது, அதனால தான் பண்ணுறேன். இடி மைனஸ் வந்துடுது. விக்டர் கிர்னார்ட்னு ஒருத்தர், அவர் தான் கிர்னார்ட் ரியேஜன் கண்டுபிடிச்சார். கிர்னார்ட் ரியேஜன் கண்டுபிடிச்சதுக்காக அவருக்கு நோபல் பிரைஸ் கொடுத்தாங்க. ஏன் நோபல் பிரைஸ் கொடுத்தாங்கன்னா, ஒரு எக்ஸலண்ட்டான ஒரு ரியேஜென்ட்டை கண்டுபிடிச்சார். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, மெத்தில் மெக்னீஷியம் ப்ரோமைட் ஆர் எத்தில் மெக்னீஷியம் ப்ரோமைட் ஆர் ஃபினில் மெக்னீஷியம் ப்ரோமைட். இதில் மெக்னீஷியத்தோட வேலன்ஸி 2+, அதில் ஒரு ப்ளஸ் வந்து ஒரு பிஆர் சாட்டிஸ்ஃபை பண்ணிடுது, இன்னொரு ப்ளஸ்ஸை வந்து ஒரு எத்தில் குரூப் சாட்டிஸ்ஃபை பண்ணிடுது. ரொம்ப ப்ரிசைஸாக கரெக்டாக உங்களுக்கு புரியிற மாதிரி சொல்லணுன்னா, எத்தில் மெக்னீஷியம் ப்ரோமைடுக்கு எதுக்காக நோபல் பிரைஸ் அவருக்கு கொடுக்கப்பட்டதுன்னா, சொல்யூஷனில் ஒரு சிந்தான், சித்தான்றது ஒரு நெகட்டிவ் அல்லது பாசிட்டிவ் அயான், அதை நம்ம தயார் பண்ணணும்னா சொல்யூஷன் ஸ்டேட்டில் எந்த ரியேஜென்ட் யூஸாக இருக்கும் அப்படின்றது சேலஞ்சிங்காக இருந்தது. CS3- வேணும் சொல்யூஷனில், C2H5- வேணும், CCH5- வேணும் அப்படின்றப்ப அவர் தான் வந்து இந்த மெக்னீஷியம் எம்ஜி பிஆர் எடுத்துக்கிட்டு, எத்தல் ப்ரோமைடு எடுத்துக்கிட்டு, மெக்னீஷியம் ரிப்பன் எடுத்துக்கிட்டு, ட்ரை இத்தர் அல்லது டிஹெச்எஃப் போட்டு கண்டுபிடிச்சார். ஃபார் தட் ஹி வாஸ் அவார்டட் நோபல் பிரைஸ் ஆஃப்டர் நியர்லி 6-7 years ஆஃப் இட் டிஸ்கவரி. இது மூலமாக நிறைய கார்பன் கார்பன் ரியாக்ஷன்ஸ், கார்பன் கார்பன் சிங்கிள் பாண்ட் ஃபார்மேஷன் நடந்தது. அதனால் நிறைய ஃபார்மசூட்டிக்கல் கம்பெனி வந்து ஃப்ளோரிஷ் ஆச்சு, நிறைய மெடிசன்ஸ்லாம் கண்டுபிடிக்க முடிஞ்சுது. ஸோ சிந்தான் இங்கே என்ன வருது, C2H5-ஐ பிரேக் பண்ணுறேன். ஒரு ஃப்ரெண்டு வந்து, சார் ஃபினிலை பிரேக் பண்ணலாம், எதை வேணாலும் பிரேக் பண்ணலாம், ஏன் இங்கே C2H5-ஐ பிரேக் பண்ணாங்க, அஸ்டோஃபினோன்னு ஈஸியாக அவைலபிள் நமக்கு ஸ்டோரில், இதை பிரேக் பண்ணோன்னு வச்சுக்கோங்க எத்தில் ஃபினில் கீட்டோன்னு வரும், இதை பிரேக் பண்ணோன்னு வச்சுக்கோங்க மெத்தில் எத்தில் கீட்டோன்னு வரும். ஸோ மெத்தில் எத்தில் கீட்டோன், மெத்தில் எத்தில் கீட்டோனை விட அஸ்டோஃபினோன்னு ஈஸியாக அவைலபிள், அதை கவனிக்கணும் நீங்கள். இதில் எதை வேணாலும் பிரேக் பண்ணி நம்ம வந்து கிரினார்ட் ரியேஜென்ட்டாக கன்வெர்ட் பண்ணலாம். ஒய் யூ ஹேவ் ப்ரோக்கன் ஒன்லி எத்தில் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எத்தில் மெக்னீஷியம் ப்ரோமைடாக மாற்றலாம் அல்லது ஈக்குவலண்ட் எத்தில் லித்தியமாகவும் மாற்றலாம். பின்னாடி ஸ்டேஜில் வந்து மெக்னீஷியம் ப்ரோமைடுக்கு பதிலாக லித்தியம் கொடுத்தாங்க, Li+ C2H5-, இது கொடுத்தாங்க. இதில் ரெண்டில் எது வேணாலும் யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த சிந்தான், இந்த C2H5- சிந்தானுக்கு ஒரு ஃப்ராக்மெண்ட், ஒரு பாசிட்டிவ் அல்லது நெகட்டிவ் அயானுக்கு எது ஈக்குவலண்ட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, C2H5-MgBr கிர்னார்ட் ரியேஜன் அல்லது C2H5-Li, இப்படி தான் நம்ம படிக்கணும். இந்த ரியாக்ஷன் பாருங்கள், கிர்னார்ட் ரியாக்ஷன் வந்து என்ன ரியாக்ஷன், இப்போ அனாலிசிஸில் டபுள் லைன் ஏரோ போட்டோமா, சிந்தசிஸ் போகிறீங்கன்னு வச்சுங்க, யூ ஹேவ் டு கோ அஸ்டோஃபினோன் எடுத்துக்கணும், எத்தில் லித்தியம் எடுத்துக்கலாம். எத்தில் லித்தியம் எடுத்துக்கிட்டால் அழகாக C2H5- வரும், அது இங்கே போய் அட்டாச் ஆகிடும், O- வந்துடும். அப்புறம் H+ போட்டிங்கன்னு வச்சிங்களேன், உங்களோட டார்கெட் மாலிக்குள் வந்துடும், அல்லது கிர்னார்ட் ரியேஜென்ட் வச்சும் போகலாம். ஸோ வாட் இஸ் தி ஈக்குவலண்ட், உங்களுக்கு எக்ஸாம்பிள் CSIR-ல எப்படி கேட்பாங்க, வாட் இஸ் தி சிந்தட்டிக் ஈக்குவலண்ட் ஃபார் CCH5-, வாட் இஸ் தி சிந்தட்டிக் ஈக்குவலண்ட் ஃபார் C2H5-, வாட் இஸ் தி சிந்தட்டிக் ஈக்குவலண்ட் ஃபார் CS3-, அப்படி தான் கேட்பாங்க. அப்படி கேட்டாங்கன்னா கிர்னார்ட் ரியேஜென்ட் எழுதலாம், C2H5-Li எழுதலாம், CS3-Li எழுதலாம், CCH5-Li எழுதலாம். ஆனால் மெத்தில் லித்தியம் ஃபினில் லித்தியத்தெல்லாம் விட அங்கெல்லாம் கிர்னார்ட் யூஸ் பண்ணிக்கலாம், எத்தில் லித்தியத்துக்கு வந்து ரொம்ப எஃபெக்டிவ் அதிகமாக இருக்கும். ஓகே,
இப்போ இதில் என்ன இம்பார்ட்டன்ஸ்னு கேட்டிங்கன்னா, ஸ்டீராய்டு இதிலெல்லாம் வந்து ஆங்குலர் மெத்தில் குரூப்லாம் வரும். நீங்கள் வந்து கொலாஸ்ட்ரால் ஸ்ட்ரக்சர் படிச்சிருக்கீங்க, ஒரு செக்ஸ் ஹார்மோன் வந்து மேல் செக்ஸ் ஹார்மோன் டெஸ்டோஸ்டிரோன் ஆண்ட்ரோஸ்டிரோன் படிக்கிறீங்க, பைல் ஆசிட்ஸ் படிக்கிறீங்க, பிலியானிக் ஆசிட் பைல் ஆசிட்ஸ்லாம் படிக்கிறீங்க. சிமிலர்லி ஃபீமேல் செக்ஸ் ஹார்மோன்ஸ் வந்து ப்ராஜெஸ்டிரோன் படிக்கிறீங்க. அந்த மாதிரி கண்டிஷனில் ஆங்குலர் மெத்தில் குரூப்பு ஒரே கார்பனில் ரெண்டு மெத்தில் குரூப்லாம் இருக்கும். அந்த சிமிலர் ஒரு ஆல்கஹால் இருக்கும், ஆனால் ரெண்டு சிமிலர் குரூப் இருக்கும். இதில் பாருங்கள், இதுவும் சிமிலர் இதுவும் சிமிலர். அப்போ என்ன செய்யலாம்னு கேட்டிங்கன்னா, ரெண்டு சிமிலர் குரூப்பையும் சைமல்டேனியஸாக கிளீப் பண்ணலாம். இதை கிளீப் பண்ணால் என்ன வரும், CH3- வரும், ரெண்டு CH3- வரும். இதுக்கு ஈக்குவலன்ட் உங்களுக்கு தெரியும், மெக்னீஷியம் ப்ரோமைட். பாக்கி இருக்கிறது தான் முக்கியமாக நீங்கள் கவனிக்கணும். ரெண்டு மைனஸை எடுத்துட்டோன்னு வச்சிங்க, இங்கே ரெண்டு ப்ளஸ் ஆகிடும். அப்போ ரெண்டு மைனஸ் உள்ள ஒரு குரூப்பை இந்த கார்பனில் அட்டாச் பண்ணும், இந்த ஹெச்சை எடுத்துகிட்டு எக்ஸ்ட்ரா கன்வெர்ட் பண்ணிடலாம். கவனிங்க, இங்கே நான் என்ன செய்கிறேன், வேறு ஒன்றும் செய்யலை. C2H5COH இருந்தது, C2H5COH இருந்தது, C2H5C இன்னொரு ஓ சேர்த்துருக்கேன். ஏன் இன்னொரு ஓ சேர்த்தேன்னா, ரெண்டு நெகட்டிவ் சார்ஜ் எடுத்துட்டேன். ரெண்டு நெகட்டிவ் சார்ஜுக்கு ஈக்குவலண்ட்டாக நம்ம பீரியாடிக் டேபிளில் இருக்கக்கூடிய எலிமெண்ட் வந்து ஆக்சிஜன், அதை சேர்த்துட்டேன். இந்த ஹெச்சை எடுத்துகிட்டு அதுக்கு மேலே எத்தில் குரூப் சேர்த்துட்டேன். ஸோ எத்தில் எத்தனை ஏட் எடுத்துக்கிட்டேன்னு வச்சுக்கிங்களேன், எத்தில் ப்ரொப்பனை ஏட் எடுத்துக்கிட்டேன்னா அது கூட இதுக்கு வந்து கிரினார் ரியேஜன் சிந்தசிஸ் பாருங்கள். ப்ரொப்பனை ஏட் எடுத்துக்கிட்டு ப்ளஸ் மெத்தில் மெக்னீஷியம் அயோடைட் போட்டு ஃபஸ்ட்டு கிரினார் ரியாக்ஷனை முடித்து, அப்புறமா அதுலேருந்து வரக்கூடியது ஒரு கீட்டோனை செப்பரேட் பண்ணாமல் மறுபடியும் செகண்ட் மாலிக்யூல் ஆஃப் கிரினார் ரியேஜன்ட்டை போட்டு டார்கெட்டை கொண்டு வந்துட்டேன். ஆனால் நமக்கு தெரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னு கேட்டால், வென் அன் ஆல்கஹால் மாலிகுல் கண்டைன்ஸ் டூ சிமிலர் குரூப்ஸ், யூ சைமல்டேனியஸ்லி டிஸ்கனெக்ட் டூ சிமிலர் குரூப்ஸ், கன்வெர்ட் இன்டு கிரினார் ரியேஜன், கன்வெர்ட் தி அதர் பார்ட் இன்டு எஸ்டர். இன்னும் ரொம்ப சிம்பிளாக ஒரு ப்ளஸ் டூ பையங்களுக்கு புரிய வைக்கணும்னு வச்சுங்க, எஸ்டர் கூட டைரெக்டாக ரெண்டு மாலிகுல் கிரினார் ரியேஜன் போட்டோன்னா டெர்ஷரி ஆல்கஹால் கொடுக்கும். அப்படி டெர்ஷரி ஆல்கஹால் கொடுக்குறப்ப ரெண்டு சிமிலர் அல்கைல் குரூப் அந்த ஆல்கஹாலில் இருக்கிற மாதிரி, இதில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கலாம். தட் இஸ் தி பாயிண்ட், தட் பாயிண்ட் ஒன் கேன் அப்சர்வ். ஓகே, இப்போ நெக்ஸ்ட் பாருங்கள், இதை சிந்தசைஸ் பண்ணி தான் காட்டிட்டேன் உங்களுக்கு. நெக்ஸ்ட்டு இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம், இந்த டார்கெட் மாலிகுல் பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் மெம்பர் ரிங் வித் டபுள் பாண்ட் இருக்குது. ஒரு குழந்தை கையில் வந்து ஒரு சாக்லேட்டை கொடுத்தீங்கன்னா உங்களை பார்க்கறது, உங்கள் ஃபேஸை பார்க்கறது, பக்கத்தில் யார் வச்சுருக்கீங்க, நீங்கள் என்ன பை வச்சுருக்கீங்க, சைக்கிளில் வந்தீங்களா, பைக்கில் வந்தீங்களா, காரில் வந்தீங்களாலாம் பார்க்காது, சாக்லேட் மட்டும்தான் பார்க்கும். அதே மாதிரி ஒரு ஆர்கானிக் சிந்தட்டிக் ஆர்கானிக் கெமிஸ்ட்ரி ஸ்டூடெண்ட்டு ஒரு டார்கெட் மாலிகுல் கொடுத்துட்டாங்க சிஎஸ்ஐஆர் கொஸ்டின் பேப்பர்லலாம், வேறு எதையும் அப்சர்வ் பண்ணக்கூடாது, அந்த மாலிகுலோட ஸ்கெலிட்டன் பார்க்கணும். ஓகே, சிக்ஸ் மெம்பர் ரிங் இருக்குது, ஒரு டபுள் பாண்ட் இருக்குது, உடனே மனசில் என்ன உதிக்கணும், டீல்ஸ் ஆர்டரில் இது பண்ணலாம்ப்பா அப்படின்னு உதிக்கணும். அதோடு அட்டாச் ஆகி ஒரு ரெண்டு ஃபினில் குரூப் சைமல்டேனியஸாக இருக்கிற மாதிரி ஒரு ஆல்கஹால் இருக்குது. ஸோ இதை எப்படி கன்சிடர் பண்ணுறது, டீல்ஸ் ஆர்டராகவும் கன்சிடர் பண்ணலாம், ஆல்கஹாலாகவும் கன்சிடர் பண்ணலாம். இப்போ தான் நம்ம பார்த்தோம், டூ சிமிலர் குரூப்ஸ் வந்து அட்டாச் ஆகியிருந்ததுன்னா சைமல்டேனியஸாக இதை பிரேக் பண்ணலான்னு. அதே வேலையை இங்கே செய்கிறோம் பாருங்கள், லுக்கியர் இந்த டார்கெட் மாலிகுல்ல டீல்ஸ் ஆர்டர் வழியாகவும் வரலாம், இப்படியும் வரலாம். ஃபஸ்ட்டு நான் என்ன செய்கிறேன், ரெண்டு சிமிலர் குரூப்பை கட் பண்ணி எடுத்துடுறேன். என்ன வரும், CCH5MGBR வரும். இதை வந்துருச்சு பாருங்களா, ஏன் டூ CCH5MGBR வருது, ஒரு ஃபினில் குரூப் வெளியில் போச்சுன்னா ஒரு மைனஸ் பிஹெச் மைனஸ், அதுக்கு ஈக்குவலாக வந்து ஒரு பிஹெச் எம்ஜிபிஆர், ரெண்டு ஃபினில் குரூப் போச்சுன்னா ரெண்டு பிஹெச் எம்ஜிபிஆர் வெளியில் போயிடுச்சு. நான் என்ன சொன்னேன், ரெண்டு நெகட்டிவ் சார்ஜ் சேர்த்தோன்னே இந்த கார்பனில் ஒரு ஆக்சிஜனை சேர்க்கணும், ஆல்ரெடி ஒரு ஓஹெச் இருக்குது, ஒரு ஆக்சிஜனை சேர்த்துட்டேன்னா COOH, இந்த ஹெச்சை ரிமூவ் பண்ணி எக்ஸ்ட்ரா மாற்றிடணும். என்ன ஒரு தம்ப் ரூல், என்ன ஒரு டெர்ஷரி பியூட்டைல் ஆல்கஹால், டெர்ஷரி ஆல்கஹால் உங்களுக்கு வரணும்னா எஸ்டர்லேருந்து ரெண்டு கிரினார் ரியேஜெண்ட்டை சைமல்டேனியஸாக சேர்த்தா வந்துடும். இப்போ எனக்கு எஸ்டர் வந்துடுச்சு, ஆனால் இந்த எஸ்டர் வந்து எனக்கு ஸ்டோரில் கிடைக்காது, ஸ்டில் ஏ டஃப் மாலிகுல், இதுக்கு நான் பார்க்கணும். இது உங்களுக்கு பார்த்தோன்னே தெரிஞ்சிடும், ஒரு எலக்ட்ரான் விட்ராயிங் குரூப் இருக்குது, சிக்ஸ் மெம்பர் ரிங் டபுள் பாண்ட் இருக்குது. ஸோ நான் டீல்ஸ் ஆர்டரில் போகலாம், இதை இங்கே கொண்டு வரலாம், இதை இங்கே கொண்டு வரலாம், இந்த ரெண்டு பாண்டையும் பிரேக் பண்ணலாம். ஸோ எனக்கு என்ன வந்துடும், ஒரு பியூட்டாடையின் வந்துடும், டையின் வந்துடும், டைனஃபைல் வந்துடும். ஸோ
சிஏ கெமிஸ்ட்ரி என்ன சொல்லுது, ஒரு டைன் இருக்கணும், டைனோஃபைல்ல எலக்ட்ரான் வித்ட்ராயிங் குரூப் இருக்கும். இதை வந்துச்சு பாருங்க, யூ ஆர் கெட்டிங் வித் எ டைன் அண்ட் எ டைனோஃபைல். இதுல நம்ம ஈஸியா சிந்தசைஸ் பண்ணி போகணும். ஃபர்ஸ்ட் எந்த ஸ்டெப் கொண்டு போகணும், ஃபர்ஸ்ட் டைனையும் டைனோஃபைலையும் மிக்ஸ் பண்ணி இதை கொண்டு வரணும். இதை எடுத்த பிறகு இது கூட டூ மாலிகூல்ஸ் கிர்னார்ட் ரியேஜன்ட் போட்டு இதை கொண்டு வரணும். ஓகே, அதான் சிந்தசிஸ். ஓகே, நீங்க பண்ணிடலாம், ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம், உங்களுக்கு தெரியுன்றதுனால அனாலிசிஸ் மட்டும் எழுதி காட்டியிருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான மாலிகூல். இந்த மாலிகூல் வந்து பார்த்தோன்னே சிக்ஸ் மெம்பர் ரிங் வித் எ டபுள் பாண்ட், ஒரு ஆல்கால் இருக்கு, இந்த ஆல்காலில் ரெண்டு ஹைட்ரஜன் இருக்கு, பிரைமரி ஆல்கால். இந்த ஆல்காலில் டீல்ஸ் ஆர்டர் வழியாக பண்ண முடியாது. இப்போ தான் நம்ம வந்து வெரி ஃபர்ஸ்ட் டெஃபினேஷனில் ஃபங்க்ஷனல் குரூப் இன்டர் கன்வர்ஷன்னா என்ன அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன் உங்களுக்கு. நான் எப்போ வருதோ அப்போ நான் உங்களுக்கு வந்து சொல்லி காட்டுறேன் அப்படின்னு சொன்னேன். இந்த டெஃபினேஷன் பாருங்கள், அதாவது வெரி ஃபஸ்ட்டு எஃப்ஜிஐன்னு ஒன்று கொடுத்துருந்தேன். எஃப்ஜிஐ அப்படின்றது இங்கே வருது, இதை நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். உங்களுக்கு ரியேஜென்ட்னா என்னன்னு தெரியும், டார்கெட் மாலிகூல்னா என்னன்னு தெரியும், சிந்தான்னா என்னன்னு தெரியும், சிந்தட்டிக் ஈக்குவலன்ட்னா என்னன்னு தெரியும், ஆனால் எஃப்ஜிஐனா என்னன்னு தெரியாது. ஸோ நவ் வி ஆர் கோயிங் டு சி வாட் இஸ் எஃப்ஜிஐ. இப்போ எஃப்ஜிஐன்னு பார்க்குறீங்கன்னு வச்சுங்க, யூ கேன் கோ டு எஃப்ஜிஐ. உங்களுக்கு கொடுத்துருக்க டார்கெட் மாலிகூல் இது. இந்த மாலிகூலை வந்து பிரேக் பண்ணி எடுத்தோன்னு வச்சிங்களேன், டைனோஃபைலில் வந்து எலக்ட்ரான் ரிலீஸிங் குரூப் வந்துடும். எலக்ட்ரான் ரிலீஸிங் குரூப் வந்ததுன்னா உங்களுக்கு டீல்ஸ் ஆர்டர் வராது. அதனால் நம்ம என்ன செய்கிறோம், இந்த ஃபங்க்ஷனல் குரூப்பை வந்து நம்மளே அசியூம் பண்ணிக்கிட்டு மேத்தமெட்டிக்ஸ்லாம் போட்டிங்கன்னு வச்சிங்க, ப்ளஸ் டூ டென்த்துலலாம் வாத்தியார் தியரம் போடுறப்ப ஏதாவது ஒரு தியரத்தில் வந்து ப்ளஸ் ஒன் போட்டுக்க தம்பி முதல்லன்னு போட்டுட்டு தியரம் ஃபுல்லாக சால்வ் பண்ணிவிட்டு கடைசியாக அதுலேருந்து ஒரு ஒன்றை கழிச்சிருங்கன்னு. எதுக்காக ஒன்றை முதல்ல ஆட் பண்ண சொன்னார், ஏன் கடைசியாக கழிக்க சொன்னாருன்னு தெரியாது. ஆனால் இங்கே அப்படி இல்லை, இது லாஜிக். இது லாஜிக்கில் ஒரு சிக்ஸ் மெம்பர் ரிங் அருங்கோணம் இருக்கக்கூடிய ஒரு காம்பவுண்டில் டபுள் பாண்ட் இருக்கிறப்ப டீல்ஸ் ஆர்டர் வழியாக போகலாம். ஆனால் அதில் CH2OH மாதிரி எலக்ட்ரான் ரிலீஸிங் குரூப் இருந்ததுன்னா ரியாக்ஷன் நடக்காது. நம்ம என்ன செய்கிறோம், ரியாக்ஷன் நடக்கணும்னா இதை வந்து எலக்ட்ரான் வித்ட்ராயிங்காக மாற்றிக்கணும். ஸோ நான் முதல்ல வந்து எஃப்ஜிஏன்னு ஒரு சிம்பிளை எழுதி இதை எலக்ட்ரான் வித்ட்ராயிங் எஸ்டராக மாற்றிக்கிட்டேன், அல்லது ஆல்டிஐடாக மாற்றிக்கலாம், அது அப்படியும் மாற்றிக்கிட்டேன். இப்போ நான் என்ன செய்ய போகிறேன், இதுக்கு ரெட்ரோசிந்தசிஸ் எழுத போகிறேன். எழுதிட்டு இதுலேருந்து இதை எப்படி வர்றது, இதுலேருந்து இதை எப்படி வர்றதுன்னு எனக்கு தெரியும். உதாரணத்துக்கு நீங்கள் திருவண்ணாமலையிலேருந்து அல்லது கள்ளக்குறிச்சியிலேருந்து சிதம்பரத்து வரீங்கன்னு வச்சிங்களேன், நிறையா ரூட் இருக்குது. உளுந்தூர்பேட்டை வழியாக வரலாம், மங்களம்பேட்டை வழியாக வரலாம், நேராக பண்ருட்டி வந்து வரலாம், நேராக கடலூர் வந்து வரலாம், நேராக வேப்பூர் வந்து வரலாம், நிறைய ரூட் இருக்குது. ஆனால் நீங்கள் சிதம்பரம் வந்துட்டீங்க, சிதம்பரம் வரைக்கும் உங்களுக்கு தெரியுது. சிதம்பரத்துலேருந்து என்னோடய லேப் இருக்கிற இடம், நான் இப்போ உட்காந்துட்டுருக்க இடம் தெரியல. அதுக்கு வந்து ஈஸியஸ்ட் வே யார்ட்டையாவது ஒருத்தவங்க கேட்குறீங்க. அது மாதிரி உங்களுக்கு டார்கெட் மாலிகூல் கொடுத்துருக்கிறதுக்கு உங்களுக்கு ரெட்ரோசிந்தசிஸ் எழுத தெரியல. ஆனால் இந்த இடத்துல CH2OH-க்கு பதிலாக CHO இருந்தால் COOET இருந்ததுன்னா எப்படின்னு தெரியும, அது வரைக்கும் பண்ணிடுறீங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு தெரிஞ்ச கெமிஸ்ட்ரி நாலேஜை வச்சு எஸ்டரை எப்படி ஆல்காலில் மாற்றலாம், ஆல்டிஹைடு எப்படி ஆல்காலில் மாற்றலான்றதை வச்சு நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிடுறீங்க. அதுக்கு பேர் ஃபங்க்ஷனல் குரூப் இன்டர் கன்வர்ஷன் பேர். முதல்லையே கொடுக்கப்பட்டுள்ள ஒரு டார்கெட் மாலிகூல் டைரெக்டாக எந்த ரியாக்ஷன் மெக்கானிசம் வழியாகவும் வராதுன்றப்ப அதை நமக்கு தெரிஞ்ச ஒரு டார்கெட் மாலிகூலாக நியர்பை மாற்றிக்கிட்டு, ஓகே, வழியை வந்து தெரு முனை வரைக்கும் சொல்லிட்டு நம்ம டூ வீலர்லேயோ சைக்கிள்லேயோ போய் நம்மளுடைய விருந்தாளியை கூப்பிட்டு வரோம் பாருங்கள், அதே மாதிரி தான் கூப்பிட்டு வந்து நம்ம ஃபைனல் பண்ணிக்கிறோம். இப்போ எனக்கு ஒரு ஆல்டிஹைட் இருக்குது, இதை பிரேக் பண்ணுறேன், பிரேக் பண்ணுறேன்னு வச்சிங்களேன், எனக்கு டைன் அக்ரோலின் கிடைக்குது. ஸோ இது வந்துடுது, இதுலேருந்து எனக்கு இது வேணும், ஆல்டிஹைடை ரெடியூஸ் பண்ணால் ஆல்கால் வந்துடும், அதுக்கு சோடியம் போரோஹைட்ரேட் போட்டு வந்துடுச்சு. ஓகேவா, இதே எஸ்டர் இருக்குது, இதே டைன் இருக்குது, எத்தில் தேக்கரலேட் இருக்குது, இதுவும் ஸ்டோரில் கிடைக்குது, இதை டீல்ஸ் ஆர்டரில் கொண்டு வரேன், இது வந்துடுது, லித்தியம் அலுமினிய ஹைட்ரேட் போட்டால் வந்துடுது. ஸோ இது ஒரு முக்கியமான ரியாக்ஷன். இது நிறைய தடவை வந்து CSIR-ல கேட்டிருக்காங்க. ஏன் கேட்டிருக்காங்க அப்படின்னு கேட்டால், ஃபஸ்ட்டு எஃப்ஜிஐனா என்னன்னு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறது கேட்டிருக்காங்க. கொடுத்துட்ருக்க டார்கெட் மாலிகூல் வந்து டைரெக்டாக எந்த மெத்தட்லேயும் பண்ண முடியாது, டீல்ஸ் ஆர்டரில் பண்ண முடியாது. ஏன் பண்ண முடியாதுன்னா ஸ்டீரியோ கெமிஸ்ட்ரி அலோவ் பண்ணாது. இதை பிரேக் பண்ணி காட்டினீங்கன்னா உங்களுக்கு டைனலில் ஆல்கால் வரும், CH2OH அலைல் ஆல்கால் வரும்.
அலையல் ஆல்காலும் பியூட்டோடையும் எடுத்து போட்டிங்கன்னா வராது. ஸோ நமக்கு தெரிஞ்ச ஒரு டார்கெட் மாலிகுலாக நம்மளே கன்வெர்ட் பண்ணிக்கிறோம், இதை வந்து ஆல்டிஹைடாக மாற்றிக்கிறோம். ஏன் மாற்றுறோம்னா ஆல்டிஹைடை மறுபடியும் ஆல்காலாக மாற்றுறதுக்கான ரீஏஜன் நமக்கு தெரியும், அல்லது எஸ்டராக மாற்றிக்கிறோம். எஸ்டர்லையும் அதே மாதிரி நம்ம லித்தியம் அலுமினியம் ஹைட்ரேட் போட்டு ஆல்காலாக மாற்றிக்கலாம்னு நமக்கு தெரியும், மனசு அளவில் தெரியுது. ஓகேவா, அல்ஃபபெட் தெரிஞ்சால் தானே வந்து எழுத முடியும், காங்கேச தெரிஞ்சால் தான் நம்ம வந்து திருக்குறளை படிக்க முடியும். அது பேசிக் கெமிஸ்ட்ரி தெரிஞ்சதுனால இது மாதிரி நான் பண்ணிக்கிட்டேன். இதில் என்ன இம்பார்ட்டன்ஸ், இது ஒன்று டீல்ஸோட ரியாக்ஷன் வந்து ஒரு கார்னரில் ஒரு எலக்ட்ரான் ரிலீஸிங் குரூப், எலக்ட்ரான் கொடுக்கக்கூடிய ஒரு தொகுதி இருந்ததுன்னா ரியாக்ஷன் நடக்காது. எலக்ட்ரானை ஈர்க்கக்கூடிய தொகுதி ஆல்டிஹைட் அல்லது எஸ்டர் இருந்தால் தான் ரியாக்ஷன் நடக்கும். அதனால் இதை மாற்றிக்கிட்டேன், மாற்றிக்கிட்டு ரியாக்ஷன்லாம் பண்ண ஐ காட் திஸ், இது மாதிரி வந்துடுது. இன்னொரு முக்கியமான விஷயம், ஆல்டிஹைடை ரிடியூஸ் பண்ணுறப்ப இதுக்கு வந்து உங்களுக்கு வந்து இந்த ரியேஜண்ட்டை இந்த ரியாக்ஷனுக்கு சூஸ் பண்ணிக்கலாம், அதிக பவர் உள்ள ரியேஜண்ட்டை இன்னொரு ரியாக்ஷனுக்கு சூஸ் பண்ண வேணாம், அதுக்கு பேர் வந்து நம்ம கீமோ செலக்டிவ்னு பேர், கீமோ செலக்டிவிட்டி அப்படின்னு பேர். கீமோ செலக்டிவிட்டின்றது வந்து இந்த கெமிக்கலை இதுக்கு பண்ணால் போதும். நீங்கள் ஊட்டிக்கு போகிறீங்க, ஊட்டிக்கு போயிட்டு ஒரு ரோஸ் செடி வாங்கிட்டு வரணுன்றாங்க உங்கள் அம்மா, வாங்கிட்டு வந்துட்டீங்க, தோட்டத்தில் வைக்கணும், உங்கள் வீட்டில் கலக்கூத்து இல்லை, மண்ணுட்டி இல்லை, பக்கத்து வீட்டுக்கார் வந்து ஜேசிபி மிஷின் வச்சுருக்காரு, உங்கள் ஃப்ரெண்டு தான், சார் உங்கள் ஜேசிபி மிஷினை வச்சு கொஞ்சோண்டு என்னோட வீட்டில் வந்து இது ரோஸாக போய் வைக்கணும், அதுக்கு ஒரு குழியை போட்டு கொடுங்கன்னு கேட்குற மாதிரி இருக்கும். எப்போ இப்போ ஆல்டிஹைட் குரூப்பை வந்து லித்தியம் அலுமினியம் ஹைட்ரைடை போட்டு ரிடியூஸ் பண்ணலாம், ஆனால் அதே எஸ்டர் குரூப்பை சோடியம் போரோ ஹைட்ரைட் போட்டு பண்ணிங்கன்னா நடக்காது. ஸோ எதுக்கு எந்த ரியேஜன்ட் போட்டால் ரிடியூஸ் ஆகும், சிஹெச்ஓவை ரிடியூஸ் பண்ணுன்னா லித்தியம் அலுமினியம் ஹைட்ரைட் ரிடியூஸ் பண்ணும், ஆனால் தேவையில்லை, ஜேசிபி மிஷினை வச்சு ஒரு ரோஸ் செடி வைக்கிற மாதிரி தான். இதுவே எஸ்டர் குரூப்பை வந்து சோடியம் போரோ ஹைட்ரைட் போட்டால் நடக்காது, எஸ்டர் குரூப்பை வந்து லித்தியம் அலுமினியம் ஹைட்ரைட் போட்டால் தான் நடக்கும். இதுதான் கீமோ செலக்டிவிட்டின்னு பேர். இது ரெண்டாவது முக்கியமான பாயிண்ட் சிஎஸ்சிஆரில். மூணாவது முக்கியமான பாயிண்ட் வந்து ரீஜியோ செலக்டிவிட்டி. என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த குரூப்பை கவனிங்க, இந்த குரூப்பை கவனிங்க, இதில் ரெடியூசபிள் குரூப் வந்து சிஹெச்ஓவும் இருக்குது, டபுள் பாண்டும் இருக்குது, ஆனால் சோடியம் போரோ ஹைட்ரேட் வந்து சிஹெச்ஓ குரூப் இந்த இடத்துல மட்டும்தான் ரெடியூஸ் பண்ணுது, இங்கே ரெடியூஸ் பண்ணலை. இது ரெடியூஸ் ஆச்சுன்னா டபுள் பாண்ட் வந்து சிங்கிள் பாண்டாக ஆகிடும். இந்த கேஸில் லித்தியம் அலுமினியம் ஹைட்ரேட்டும் எடுத்துக்கிட்டிங்கன்னா எஸ்டர் குரூப்பை ரெடியூஸ் பண்ணுது, டபுள் பாண்டை ரெடியூஸ் பண்ணலை. ஸோ இந்த ரீஜியனில் இருக்கக்கூடிய ஒரு ரீஏஜென்ட்டை மட்டும்தான் ரிடியூஸ் பண்ணுது, இங்கே விட்டுடுது, இது பேர் ரீஜியோ செலக்டிவ்னு பேர். ஸோ இதில் யூ ஹாவ் மெனி திங்ஸ், ஒன் இஸ் எஃப்ஜிஐன்னு ஒரு ரியாக்ஷன் படிச்சிருக்கோம், ரீஜியோ செலக்டிவிட்டின்னு ஒன்று படிச்சிருக்கோம், கீமோ செலக்டிவிட்டின்னு ஒன்று படிச்சிருக்கோம். ஸோ தேவைப்படுறக்கு மட்டும் மருந்து மாத்திரை சாப்பிட்ற மாதிரி தான், நமக்கு வந்து ஜுரம் அடிச்சுதா ஒரு குரோசின், அதுக்கு ரீசன் ஜுரம் வந்து கண்டினியூ ஆச்சா அப்போ டாக்டர்கிட்ட போகணும். டாக்டர்கிட்ட முதல் நாள் ஜுரம் அடிக்கிறப்பயே டாக்டர்கிட்ட போய் எனக்கு ஜுரம் அடிக்குதுன்னு இருக்க வேணாம், ஒரு நாள் வந்து குரோசின் கொடுத்து பார்த்துட்டு சரியாயிடுச்சு அப்படின்னு சொன்னால் உடம்பு வலியாக இருக்கலாம், ஏதாவது உணவுப் பொருள் ஒத்துக்காமல் இருக்கலாம், அது மாதிரி அலர்ஜிக்காக இருக்கலாம், அதனால இருக்கலாம். அது மாதிரி வந்து இமீடியட்டாக வந்து ஒரு குறிப்பிட்ட குரூப் வந்து ரெடியூஸ் பண்ணணுன்னா லோயர் லெவல் ரியேஜன்ட் இருந்தால் போதும், இது கீமோ செலக்டிவிட்டி. எந்த இடத்துல ரிடியூஸ் ஆகுது, இன்னொரு இடம் இருந்தால் கூட அந்த இடம் பாதிக்கப்படலைன்னா அதுக்கு ரீஜியோ செலக்டிவிட்டின்னு பேர். ஒரு ரியாக்ஷன் வந்து ஒரு குரூப் இருக்கிறதுனால டீல்ஸ் ஆர்டர் நடக்காதுன்றப்ப அதை நடக்கக்கூடிய ஒரு தொகுதியை மாற்றி அந்த தொகுதிக்கு வந்து நம்ம ரெட்ரோ எழுதி ரீஏஜென்ட் பண்ணி பண்ணோன்னா அதுக்கு எஃப்ஜிஐன்னு பேர். ஐ ஹோப் யூ அண்டர்ஸ்டாண்ட். நான் ஃபாஸ்ட்டாக பேசலை, நான் முடிஞ்ச வரைக்கும் கரெக்டாக சொல்லிக்கிட்டு இருக்கேன். இது ஒரு டிப் ஆஃப் அன் ஐஸ்பர்க் தான், பெரிய கடல், பெரிய பனி பாறை இருக்குது, பனிப்பாறை எவ்வளோ கீழே இருக்குது கடலுக்கு கீழேன்னு யாருக்கும் தெரியாது, ஆனால் ஒரு குறிப்பிட்ட மேலே தெரிஞ்சிட்டு இருக்கிறத மட்டும் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக இன்ட்ரெஸ்டிங்காக நீங்கள் படிக்க படிக்க ஆர்கானிக் கெமிஸ்ட்ரி வந்து இவ்வளோ சிம்பிளான ஆகிடும். நிறைய ரியாக்ஷன் மனப்பாடம் பண்ண வேணாம், நிறைய ரியேஜன்ஸ் படிக்க வேணாம், பெரிய பெரிய மாலிகூல்லாம் சிம்பிளஸ்ட் மெத்தடில் ஒரு சிலேட்டு குச்சி சிலேட்டையும் பல்பத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டு வீட்டில் பேப்பர் வேஸ்ட் ஆகக்கூடாது. ஸோ ரெட்ரோசிந்தசிஸ் ஐ லேர்ன் யூஸிங், மூணாவதுக்கு போயிட்டேன், மூணாவது பையன் மாதிரி ஆகிட்டு பெரிய ஸ்லேட்டாக வாங்கிக்கிட்டு
குச்சை வாங்கிட்டு அதில் எழுதி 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 பக்கத்தில் கொஞ்சோண்டு வந்து ஒரு ஸ்பாஞ்சை வச்சுக்கிட்டு தண்ணியால் அழிச்சு அழிச்சு கற்றுக்கிட்டேன். ஸோ அது மாதிரி பண்ண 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 நீங்கள் என்ன ஆகிடுவீங்கன்னா எக்ஸ்பர்ட் ஆகிடுவீங்க. எந்த மாலிக்குள் கொடுத்தாலும் யூ வில் பி இன் ஏ பொசிஷன் டு சிந்தசைஸ் வெரி ஈஸிலி. அட்லீஸ்ட் இது பாசிபிலிட்டி இருக்கா இல்லையா, இது மாதிரி பண்ணலாமா, இதுலேருந்து ஸ்டார்டிங் மெட்டீரியல் வரலாம் வருமா அப்படின்றத உங்களால் கவர் பண்ண முடியும். இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம். ஏன் ஒரு ஆல்கஹால், இது வரைக்கும் நம்ம ஆல்கஹால் மட்டும்தான் பார்த்தோம், ஏன் ரெட்ரோசிந்தசிஸ் ஆஃப் ஆல்கஹால் ஸ்பெஷல்? ஒன்ஸ் ஆல்கஹாலுக்கு ரெட்ரோசிந்தசிஸ் தெரிஞ்சிருச்சுன்னா ஆல்கஹாலை தயார் பண்ணி அதை எலிமினேட் பண்ணி டபுள் பாண்டட் ஒலிஃபீனாக மாற்றலாம். அதை ஃபங்க்ஷனல் குரூப் இன்டர் கன்வர்ஷன் போட்டு ஈத்தராக கன்வெர்ட் பண்ணலாம். அதை வந்து பிசிஎல் 3 PCl5 போட்டு அதை அல்கைல் ஹாலைடாக மாற்றலாம். அதை வந்து ஆக்சிடைஸ் பண்ணி ஆல்டிஹைட் கீட்டோனாக மாற்றலாம். அப்புறம் அதை ஃபர்தராக ஆக்சிடைஸ் பண்ணி கார்பாக்சிலிக் ஆசிடாக மாற்றலாம். அந்த ஆல்கஹால் கூட வந்து ஒரு ஆசிட் குளோரைடு ஆசிட் அன்ஹைட்ரேட் போட்டு எஸ்டராக மாற்றலாம். இது ஒரு டிப் ஆஃப் அன் ஐஸ்பர்க்னு இப்போ சொன்னேன்ல. அது மாதிரி ஒரு ஆல்கஹாலோட ஃபங்க்ஷனல் குரூப் வந்து எப்படி ரெட்ரோசிந்தசிஸ் எழுதுறது, ஹவு டு டூ த ரெட்ரோசிந்தசிஸ் ஆஃப் ஆல்கஹால்ஸ் கேன் பி வெரி ஈஸிலி யூஸ்ஃபுல் டு எனி சிம்பிள் ஸ்டூடெண்ட். ஹி நீட் நாட் மக் அப் ஏ ரியாக்ஷன். இப்போ எந்த ஒரு ரியேஜன் கொடுத்தாலும் எஸ்டர் எப்படிப்பா பண்ணுவேன், அதோட ரெஸ்பெக்டிவ் ஆல்கஹாலுக்கு ரெட்ரோ எழுதி அதுலேருந்து எஸ்டர் ஈத்தராக மாற்றிடலாம், எஸ்டராக மாற்றிடலாம், அல்கைல் ஹாலைடாக மாற்றிடலாம், ஆல்டிஹைட்ஸ் கீட்டோன்ஸாக மாற்றிடலாம், ஆசிட்ஸாக மாற்றிடலாம், ஒலிஃபின்ஸாக மாற்றிடலாம். லைக் வைஸ் இது வந்து ஒரு கொஞ்சம் தான் நான் காட்டியிருக்கேன். இன்னும் இதுலேருந்து எக்கச்சக்கமாக, உதாரணத்துக்கு ஆசிட் மாத்திரைன்னு வச்சுங்க, ஆசிட்லேருந்து வந்து யூ கேன் ப்ரிப்பேர் ஆசிட் குளோரைட், ஆசிட் அன்ஹைட்ரேட், ஆசிட் அமைடு, எஸ்டர்ஸு, கீட்டால்ஸு, அசிட்டால்ஸு, லாக்டம்ஸு, லாக்டோன்ஸு, இது மாதிரி எது எதெல்லாம் உங்களால் பண்ண முடியுமோ, ஹேமிய அசிட்டால்ஸு எல்லாமே இதுலேருந்து பண்ணலாம். மோர் தென் அமீன்ஸ் பண்ணலாம், நைட்ரோ காம்பவுண்ட்ஸ் பண்ணலாம். மோர் தென் 10 or 20 ஃபங்க்ஷனல் குரூப்ஸை ஆல்கஹால்ஸ் மட்டும் கற்றுக்கிறது மூலமாக நம்ம ஈஸியாக கற்றுக்கலாம். ஸோ ஒன்று ஒன்றுக்கும் சாப்டர் நம்ம எழுதியிருக்கோம் பாருங்கள் புக்ஸில். நேம் ஆஃப் தி புக்லாம் நான் சொல்ல விரும்பல, ஏன் எனக்கு சண்டைக்கு வந்துடுவாங்க. ஸோ எந்த ஆர்கானிக் கெமிஸ்ட்ரி புக்லேயும் உங்களுக்கு எப்படி டைட்டில் கொடுத்துருப்பாங்க, அரோமேட்டிக்ஸ், அரோமேட்டிக் காம்பவுண்ட்ஸ், அலிஃபேட்டிக் காம்பவுண்ட்ஸ், ஆல்கஹால்ஸ், ஆல்டிஹைட்ஸ், கீட்டோன்ஸ், ஆசிட்ஸ், ஆசிட் டெரிவேட்டிவ்ஸ், நைட்ரோ காம்பவுண்ட்ஸ், அமினோ காம்பவுண்ட்ஸ், பிரைமரி செகண்டரி டெர்ஷரி அமீன்ஸ், அமினோ ஆசிட்ஸ், டைசோனியம் சால்ஸ், இப்படி தான் இருக்கும். அதெல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஆனால் ஒரே ஒரு விஷயம், ரெட்ரோசிந்தசிஸ் ஆஃப் ஆல்கஹால்ஸ் மட்டுமே கற்றுக்கிட்டோன்னா உலகத்தில் இருக்க எல்லா ஃபங்க்ஷன் குரூப்பையும் நம்ம நம்மளால் வந்து சிந்தசைஸ் பண்ண முடியும். திஸ் இஸ் தி பேசிக் ஆஸ்பெக்ட். ஓகே, திஸ் இஸ் த பேசிக் ஆஸ்பெக்ட். இப்போ ஃபர்தராக போகலாம். கொஞ்சம் டைம் வந்து நியர்லி 1 hour நம்ம வந்துட்டோம். இருந்தாலும் ஃபாஸ்ட்டாக போகல, ஸ்லோவாக தான் போயிட்டுருக்கேன். நாளைக்கு கூட நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம், ஒன்றும் இல்லை. இது எந்த அளவுக்கு இப்போ நடத்த முடியுமோ நடத்திட்டு இந்த லெக்சரோட கண்டினியூட்டியை வந்து நாளைக்கு பண்ணிவிட்டு 2 group டிஸ்கனெக்ஷனையும் நாளைக்கே பார்த்துக்கலாம். அப்புறம் நம்ம சார்ட்டை கேட்டுக்கிட்டு எப்போ சான்ஸ் இருக்கோ அப்போ நம்ம வந்து வி கேன் கோ ஹெட் ஃபார் சம் அதர் லெக்சர். வேறு யாரும் வரலன்னா அப்போ கூட பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இது ஒரு அப்ளிகேஷன். இந்த மாலிக்குள் நம்ம இது வரைக்கும் கற்றுக்கிட்டது வந்து ஒரு ஆல்கஹால் தான் கற்றுக்கிட்டோம், ஒரு எஸ்டர் கற்றுக்கல. ஆனால் இங்கே கொடுத்துருக்கிறது ஒரு எஸ்டர், ரொம்ப எக்ஸலண்ட். எப்படி நீங்கள் ஒரு குழந்தை மாதிரி இந்த மாலிக்குள்ளே பார்க்கணும். ஓகே, இந்த சாக்லேட்டில் என்ன இருக்குது அப்படின்னு குழந்தை பார்க்கும்ல, அது மாதிரி டேஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே இந்த சாக்லேட் எப்படி டேஸ்ட் இருக்குன்னு பார்ப்போம். அது மாதிரி அதுக்கு பேர் தான் நம்ம ஸ்டூடெண்ட்ஸுக்கிட்ட சொல்கிறப்பே கூட வாத்தியாருங்கள்லாம் லிசன்னு சொல்லுவோம். லிசன்னா கான்சன்ட்ரேட்டட் ஹியரிங் அண்ட் சீயிங், அதுக்கு தான் லிசன்னு பேர். கான்சன்ட்ரேட் பண்ணி வேறு எதுவும் பார்க்காம வாத்தியார் சொல்கிறத மட்டும் கவனித்து போர்டில் எழுதியிருக்கக்கூடிய ஃபிகரை பார்க்குறது லிசன்னு பேர். மற்ற வேர்ட்லாம் கரெக்டான வேர்டு கிடையாது. LISTN லிசன் அப்படின்றது வந்து சி அண்ட் ஹியர் இன் ஏ கான்சன்ட்ரேட்டட் ஃபேஷன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இது ஒரு கார்பன், டெர்ஷரி கார்பன். இங்கே உங்களுக்கு தெரியும் இங்கே ஒரு ஹைட்ரஜன் இருக்குது. இங்கே CH2 CH2 PH, இதுவும் CH2 CH2 PH, ரெண்டு சிமிலர் குரூப் இருக்குது. இது OACன்றது வந்து OCO CH3, எஸ்டர் குரூப் இருக்குது. ஃபஸ்ட்டு எஸ்டருக்கு நமக்கு தெரியாது, ஆல்கஹாலுக்கு தெரியும். எஃப்ஜிஐ போடுங்க, ஆல்கஹாலாக மாற்றிருங்க, முடிஞ்சிடுச்சு. ஏன்னா இதுலேருந்து இதுக்கு உங்களுக்கு தெரியும் அஸ்டிகன் ஹைட்ரேட் போட்டிங்கன்னா வந்துடும். அதான் முக்கிய விஷயம்.
எனக்கு வந்து சிதம்பரம் பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் தெரியும், பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அண்ணாமலை யூனிவர்சிட்டி கெமிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட் தெரியாது. அதை வந்து யாராவது ஆட்டோக்காரங்கள்ட்ட கேட்டால் கூட சொல்லுவாங்க. அந்த ஆட்டோக்காரங்கன்றவங்க யார், உங்களுடைய பேசிக் கெமிஸ்ட்ரி நாலேஜ் நீங்கள் வந்து 10th ஸ்டாண்டர்ட் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவில் படித்தீங்கள, ஓகே ஆல்கால் இருக்கியா அதை எக்ஸ்ட்ரா மாற்றணும், கூட ஒரு ஆசிட் போட்டால் வந்துடும், ஆசிட் குளோரைட் போட்டால் வந்துடும், ஆசிட் அன்ஹைட்ரேட் போட்டால் வந்துடும், அதான் பேசிக்ஸ். அதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்காக ஐயோ இந்த டார்கெட் வந்து போச்சே, இங்கே எப்படி போகிறது, ஆல்ப்ஸ் மலைக்கு எப்படி ஏறுறது, நமக்கு எவரெஸ்ட் தானே ஏற தெரியும்னு யோசிக்கக்கூடாது. ஸோ ஆல்ப்ஸ்ன்றது வந்து எவரெஸ்ட்டை விட ஹைட் கம்மி, தட் இஸ் தி பாயிண்ட். ஸோ வி ஷுட் நாட் ஃபியர் ஓவர் சிம்பிள் திங்ஸ். சிஎஸ்ஐஆர் ஒரு ப்ராப்ளம் கொடுத்துட்டாங்கன்னா ஐயோ இந்த ப்ராப்ளமே நம்ம படித்ததே கிடையாது, நம்ம வேறு மாதிரி தானே படிச்சிருக்கோம், இது என்னமோ புதுசாக கொடுத்துருக்காங்க, எதுவும் புதுசு இல்லை, லைட்டாக வந்து உங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணுறாங்க. இப்போ ஓஏசி இருக்குது, எஃப்ஜிஐ போடுறோம், ஓஹெச்சாக கன்வெர்ட் ஆகிடுச்சு, பிஹெச் சிஹெச் டு சிஹெச் டூ, பிஹெச் சிஹெச் டு சிஹெச் டூ. இப்போ ரெண்டு சிமிலர் குரூப் ஆல்கஹால் இருக்குது, சைமல்டேனியஸாக கட் பண்ணலாம், அதான் நம்ம கற்றுக்கிட்டு இருக்கோம். பிஹெச் சிஹெச் டு சிஹெச் டூ எம்ஜிபிஆர் வந்துடும், இங்கே பாருங்கள் பிஹெச் சிஹெச் டு சிஹெச் டூ, ஏன்னா பிஹெச் சிஹெச் டு சிஹெச் டூ மைனஸ் தானே, மைனஸ்க்கு என்ன கிரினார்ட் கண்டுபிடிச்சிருக்காரு, எம்ஜிபிஆர், அவ்வளோதான், இதோ போட்டாச்சு. நடுவில் இருக்கிறத என்ன மாற்றிக்கலாம், எக்ஸ்ட்ரா மாற்றிக்கலாம், இங்கே ஆல்ரெடி ஒரு சி இருக்குது, இங்கே ஹெச் இருக்குது, ஒரு ஓவை இன்ட்ரடியூஸ் பண்ணி இந்த ஹெச்சை தூக்கிட்டு எக்ஸ்ட்ரா ஆக்கிடலாம். ஹெச்சி ஓஒய்டி உங்களுக்கு தெரிஞ்சது, 10th ஸ்டாண்டர்ட்லேயே படிச்சிருப்பீங்க, எத்தில் ஃபார்மேட். ஓகே ஃபார்மிக் ஆசிட் வந்து எறும்பு கிடைக்குதுன்னு வச்சிங்களேன், கட்டை எறும்பு கிடைக்குதுன்னா ஃபார்மிக் ஆசிட், தேனி கிடைக்குதுன்னா ஃபார்மிக் ஆசிட், இதெல்லாம் ஃபார்மிக் ஆசிட், எத்தில் ஃபார்மேட். இந்த எத்தில் ஃபார்மேட் டூ மாலிகூல்ஸ் ஆஃப் கிரினார்ட் ரியேஜன் போட்டு சிங்கிள் ரியாக்ஷனில் பாருங்க, டூ மாலிகூல்ஸ் ஆஃப் கிரினார்ட் ரியேஜன் எத்தில் ஃபார்மேட் ட்ரை ஈத்தர் போட்டோன்னு வச்சிங்களேன், ஆல்கால் வந்துடும். இதுக்கு அடுத்தது தான் உங்களுக்கு வேணும், ஏன்னா உங்களுக்கு கொடுத்துருக்க டார்கெட் என்ன, எஸ்டர். ஆனால் நீங்கள் பண்ணியிருக்கிறது என்ன, ஆல்கஹால். இதில் ஒரு ஸ்டெப்பு உங்கள் பேசிக் ரியாக்ஷன் அஸ்டிக் அன்ஹைட்ரேட் போட்டிங்கன்னா உங்களுக்கு டார்கெட் வந்துடும். ஸோ இதுதான் முக்கியமான யூஸ். ஒரு விஷயத்துலேருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக டிவியேட் ஆகி போயிட்டு எஸ்டர் எனக்கு கொடுக்கப்பட்டிருந்தாலும் என்னால் ரெட்ரோசிந்தசிஸ் அனாலிசிஸ் எழுதலாம். நான் இப்போ ரொம்ப சிம்பிள் மாலிகூல் தான் சூஸ் பண்ணியிருக்கேன், ஏன்னா ரொம்ப ஹார்டான பெரிய மாலிகூல் எடுத்துகிட்டு நடத்த ஆரம்பித்தேன்னு வச்சிங்களேன், மறுபடியும் ஒரு ஐஎல் ஃபினார் மாதிரி ஒரு புக்கு, காரிஸ் அண்ட் சான்பர்க் மாதிரி ஒரு புக்கு, ஜெர்ரி மார்ச் மாதிரி ஒரு புக்கு, சிந்தசிஸ் பெருசாக பெருசாக நமக்கே ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் வரும், ஐயோ என்னென்னமோ இருக்கு போல இருக்க, இது தலையில் தலைவனையை வச்சுட்டு தூங்கலாம், இதெல்லாம் நம்ம படிக்கிறதுக்கு லாய்க்கு இல்லாதுன்னு தோணும். ஸோ வி ஹாவ் டு சூஸ் ஏ சிம்பிள் மாலிகுல் டு லேர்ன் ஏ பிக் திங்ஸ். நம்ம வந்து ஒரு ரொம்ப சிம்பிள் திங்கை பெரிய மேனரில் கற்றுக்கிட்டோன்னா பெரிய திங்ஸை வந்து சிம்பிள் மேனரில் ஈஸியாக முடிச்சுட்டு போயிடலாம். இதான் ஒரு முக்கியமான அப்ஜெக்டிவ். நெக்ஸ்ட்டு பாருங்கள், இது வேணாம், இது நான் ஸ்கிப் பண்ணிடுறேன். இது பாருங்கள், இது பார்க்கறதுக்கு கொஞ்சம் கஷ்டமான மாலிகுலாக இருக்கும். இது வந்து ஒரு ஆட் லுக்கிங் மாலிகுல், இது வந்து இன்டர்மீடியட், ஒரு ட்ரக் சிந்தசிஸில் ஒரு இன்டர்மீடியட், இது மேட்டசின் ஒரு ட்ரக் ஆன்டி டியூமர் ஏஜென்ட், இன்னை வரைக்கும் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது தான் ஒரு இன்டர்மீடியட்டை வச்சு அந்த டியூமர் ஏஜென்ட்டை கண்டுபிடிக்கிறாங்க. இதை பார்த்தோன்னே இது என்னடா பெரிய குழப்பமாக இருக்குதுன்னு தோணும், ஆனால் ரொம்ப ஈஸி. என்னென்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்சர்வ் பண்ணும். இதுக்கு பேர் அசிட்டால்னு பேர். அசிட்டால்ன்றது என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு கீட்டோனும் ஆல்கஹாலும் சேர்ந்தது. இதை நான் வந்து இங்கே ஒரு பிரேக் இங்கே ஒரு பிரேக் கொடுக்குறேன்னு வச்சுங்க, டிஸ்கனெக்ஷன் பேர் இருக்கு இல்லையா, நம்ம டெஃபினேஷன் படி பிரேக்கிங் ஏ கார்பன் கார்பன் பாண்ட் ஆர் கார்பன் ஆக்சிஜன் பாண்ட். இங்கே ஒரு ஹெச், இங்கே ஒரு ஹெச், இங்கே ஒரு ஓ, வாட்டரை ஆட் பண்ணுங்க, வாட்டரை ஆட் பண்ணோன்னு வச்சுங்க, தோ சிஎஸ் த்ரீ டுவைஸ் சிஓ கீட்டோன் அசிட்டோன், இது ஒரு பிளஸ் டயால் வந்துடுது. இங்கே என்னென்ன சேர்த்துருக்கேன் பாருங்க, இந்த மாலிக்குள்ள இதை பிரேக் பண்ணி இங்கே ஒரு ஹெச் ஹெச் ஒரு வாட்டரை சேர்த்துட்டேன், ரெண்டாக பிரிச்சுட்டேன், ரெண்டாக பிரித்த பிறகு வர்றது என்ன பேர், ப்ரிக்கர்சர்ஸ்ன்னு பேர். இதுலேயே சார்ஜஸ் இருந்ததுன்னா சிந்தான்ஸ்ன்னு பேர். ப்ரிக்கர்சர்ஸ்ன்றது வந்து சிந்தட்டிக் ஈக்குவலண்ட், சிந்தான்ஸ்ன்றது பிரேக் பண்ணி உங்களுக்கு பாசிட்டிவ் நெகட்டிவ் சார்ஜ் அயான்ஸ் எடுத்தீங்கன்னா அது சிந்தான்ஸ்ன்னு பேர். இதை பார்த்தா இன்னொரு குழப்பம் இருக்குது, இங்கே சி டபுள் பான் சி சிஹெச் டூ ஓ சிஹெச் டூ ஓ வச்சுருக்கு, ப்ரைமரி ஆல்கால், ஆல்கால் உங்களுக்கு தெரியும். இதை வந்து ஒரு சிம்பிள் ரியாக்ஷன் வச்சிங்களேன், ஒரு 10th ஸ்டாண்டர்ட் ரியாக்ஷன். இதை வந்து நம்ம என்ன செய்யலாம், சிஹெச் டூ ஓஹெச் ஃபார்மால்டிஹைடை மாற்றிக்கலாம், ஹெச்சிஹெச்ஓ ஹெச்சிஹெச்ஓவை மாற்றிக்கலாம், டூ மாலிகுல் ஆஃப் ஃபார்மால்டிஹைட் மாற்றிக்கலாம். இந்த ட்ரிபிள் பாண்ட் டபுள் பாண்டை ட்ரிபிள் பாண்டை வந்து அசிட்டிலின், இது ஒரு ஸ்டாண்டர்ட் ரியாக்ஷன்.
ஃபார்மலேஷன்னு பேர். அசிலின் அசிடிக் ஹைட்ரஜன் இருக்கு, இதில் ஃபார்மால்டிஹைட் இருக்கு. இந்த கார்பனில் ஒரு ஃபார்மால்டிஹைட் அட்டாச் ஆகி ஆல்கஹால் ஆகிடும். இந்த அசிட்டிலினில் இந்த ஃபார்மால்டிஹைட் அட்டாச் ஆகி அசிலின் ஆகிடும். இது ஒரு சிம்பிள் ரியாக்ஷன், அடிஷன் ரியாக்ஷன் மாதிரி. அதனால் இது தெரிஞ்சதுனால இதை நான் பண்ணிட்டேன். இப்போ நம்ம சிந்தசிஸ் பார்க்கலாம். அசிலின் ஃபார்மால்டிஹைட் பேஸ், அசிலின் ஃபார்மால்டிஹைட் பேஸ் என்ன வருது எனக்கு? இந்த ட்ரிபிள் பாண்ட் இருக்கா, CH2O CH2O வந்துச்சு. ஆனால் எனக்கு வந்து கொஞ்சம் முன்னாடி பார்த்தீங்கன்னு வச்சுங்க, டபுள் பாண்ட் தான் வேணும், ட்ரிபிள் பாண்ட் வேணாம். இதை ரிடியூஸ் பண்ணணும், ட்ரிபிள் பாண்டோடு நிற்கணும். அது பாருன்னு ட்ரிபிள் பாண்ட் டு டபுள் பாண்ட் போய் டபுள் பாண்ட் டு சிங்கிள் பாண்ட் போகக்கூடாது. அதுக்கு ஒரு கேட்டலிஸ்ட் இருக்குது, அது பாய்சன் கேட்டலிஸ்ட்னு பேர். அதுவும் நீங்கள் ப்ளஸ் டூவில் படிச்சிருப்பீங்க. இதே நான் ஹைட்ரஜன் பெலாடியம் கார்பன் போட்டிருந்தேன்னு வச்சுங்களேன், ஃபுல்லாக அல்கேன் ஆக்கியிருக்கும். பேரியம் சல்ஃபேட் போட்டேன்னா ட்ரிபிள் பாண்ட் வந்து டபுள் பாண்டோட ரெடியூஸ் ஆகிடும், அதுக்கு மேலே போகாது. அப்படி என்ன பண்ணும் பேரியம் சல்ஃபேட்? பேரியம் சல்ஃபேட் ஒரு ஃபைன் பவுடர். இதில் பெலேடியம் கார்பன் இருக்குல்ல, இதில் ஆக்டிவ் சைட்ஸ் இருக்கும். அந்த ஆக்டிவ் சைட்ஸில் ஹைட்ரஜன் போய் உட்காந்து, உங்களுக்கு நீங்கள் ப்ளஸ் டூவில் படிச்சிருப்பீங்க, அதாவது வந்து அட்சாப்ஷன் தியரி, இன்டர்மீடியட் காம்பவுண்ட் தியரி ஃபார் கேட்டாலிசிஸ்லாம் படிச்சிருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கிற வந்து பெலேடியத்தோட சர்ஃபேஸில் போய் பேரியம் சல்ஃபேட் உட்காந்துக்கிட்டு ஆக்டிவ் சைட்டெல்லாம் அடைச்சிக்கும். அடைச்சிருச்சுன்னா ஹைட்ரஜனும் போய் உட்கார முடியாது. ஹைட்ரஜன் போய் அதில் உட்காந்தால் தான் ரிடக்ஷன் நடக்கும். ஒரு முக்கால் மணி நேரம் ரியாக்ஷனுக்கு பேரியம் சல்ஃபேட் போடாமல் செஞ்சுட்டு அதுக்கு பிறகு பேரியம் சல்ஃபேட்டை போட்டிங்கன்னு வச்சிங்களேன், அது ட்ரிபிள் பாண்ட் வந்து டபுள் பாண்டோட ரெடியூஸ் ஆகி நின்றுடும். இதுக்கு தான் பேர் பாய்சன்டு கேட்டலிஸ்ட்னு பேர். திஸ் இஸ் வாட் இஸ் கால்ட் இஸ் பாய்சன்டு கேட்டலிஸ்ட். கேட்டலிட்டிக் பாய்சன் வேறு, கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது ஸ்டூடெண்ட்ஸ். வந்து நம்ம கேட்டலிஸ்ட் ஒன்று யூஸ் பண்ணுறோம், அந்த கேட்டலிஸ்ட் வந்து ஒரு மணி நேரத்துக்கு தான் கேட்டலிஸ்ட் ஆக்ட் ஆகணும், அதுக்கு பிறகு வரக்கூடாது. அதை வந்து பாய்சன் பண்ணுறதுக்கு நம்ம ஒரு சப்ஸ்டன்ஸ் வைக்கிறோம், அது வந்து என்ன பேர்? தட்ஸ் கால்ட் இஸ் அ பாய்சன்டு கேட்டலிஸ்ட். ஓகே, கேட்டலிட்டிக் பாய்சன். ஓகே, கேட்டலிட்டிக் பாய்சன் வந்து நான் என்ன அர்த்தம்னு கேட்டால், இப்போ உதாரணத்துக்கு வந்து உங்களுக்கு SO2 ப்ளஸ் O2 கிவிங் 2 SO3 ரியாக்ஷன் இருக்குன்னு வச்சிங்களேன், அதில் நீங்கள் யூஸ் பண்ணுறது வந்து பிளாட்டினம் யூஸ் பண்ணுறீங்க. பிளாட்டினம் யூஸ் பண்ணி அந்த கேட்டலிஸ்ட் இருக்கிறப்ப அதில் கொஞ்சோண்டு ஆர்சினஸ் ஆக்சைடு தெரியாமல் இருந்துன்னு வச்சுங்க, அந்த ஆர்சினஸ் ஆக்சைடு என்ன செய்யும்? இந்த ரியாக்ஷன் நடக்கக்கூடாது, ரியாக்ஷன் நடக்காது, அது கேட்டலிட்டிக் பாய்சன்னு பேர். ஸோ அந்த காண்டாக்ட் ப்ராசஸில் அதிலெல்லாம் பார்க்குறப்ப வந்து இந்த கேட்டலிஸ்ட்டையே பாய்சன் பண்ணிடும். அது மாதிரி பாய்சன் பண்ணாமல் இருக்கிறதுக்கு நம்ம சரி பண்ணிக்கிட்டு ஆர்சினிக்ஸ்லாம் எடுத்து அப்சார்ப் பண்ணிவிட்டு எடுக்கணும், அது வேறு. இது வந்து பாய்சன்டு கேட்டலிஸ்ட், கேட்டலிட்டிக் பாய்சன் வேறு, பாய்சன்டு கேட்டலிஸ்ட் வேறு. இதை வந்து நம்ம கேட்டலிஸ்ட் இதுக்கு மேலே ஆக்ட் ஆகக்கூடாது, ட்ரிபிள் பாண்ட்லேருந்து டபுள் பாண்டோடு நிற்கணுன்றதுக்காக பேரியம் சல்ஃபேட் போடுறோம். இதெல்லாம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். இப்போ கீட்டோன் போட்டோன்னு வச்சிங்களேன், கீட்டோன் கூட ரியாக்ட் ஆகி இந்த பக்கம் வச்சுக்கணும். நீங்கள் வச்சுட்டு இந்த H2O ரிமூவ் ஆகிடும், உங்கள் டார்கெட் மாலிக்குல் வந்துடும். டார்கெட் மாலிக்குல் இதுதான். ஃபஸ்ட்டு என்ன பண்ணோம்? ஃபஸ்ட்டு இதில் என்ன பண்ணோம்? இதில் வாட்டரை சேர்த்தோம். இங்கே இந்த பாண்டு, இந்த பாண்டையும் இந்த பாண்டையும் பிரேக் பண்ணி இங்கே ஹெச்சை போட்டுக்கிட்டோம், இங்கே ஹெச்சை போட்டுக்கிட்டோம், இந்த இடத்துல ஓ போட்டுக்கிட்டோம். என்ன ஆகிடுது உங்களுக்கு? யூ கேட் கீட்டோன் வந்துடுது. இப்போ நீங்களே பார்க்கலாம், இந்த ஹெச்சு, இந்த ஹெச்சு, இந்த ஓ, இது ரிமூவ் ஆச்சுன்னு வச்சுங்களேன், இது வந்துடும். கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்கள், எழுதி பார்த்தா தெரியும். அதான் நம்ம வந்து இங்கே சொல்கிறோம், லாஸ்ட்டில் சொல்கிறோம், இதான் சொல்கிறோம். இந்த இங்கே இருக்குது, இதுலேருந்து எப்படி இது வரும்? இந்த ஓ, இந்த ஹெச், இந்த ஹெச் ரிமூவ் ஆகி இது வந்துடும். பார்க்கறதுக்கு ஒரு ஆட் லுக்கிங் மாலிகுலாக இருந்தது. நமக்கு இது எப்படி சிந்தசைஸ் பண்ணுறதுன்னு தெரியாது, ரெட்ரோசிந்தசிஸும் தெரியாது, ஆனால் ஆல்கஹாலுக்கு தெரியும். நம்ம இது ஆல்கஹாலை கன்வெர்ட் பண்ணிக்கிட்டோம், ஆல்கஹாலுக்கு ரெட்ரோசிந்தசிஸ் எழுதணும், அப்புறமா அதை அனலைஸ் பண்ணிவிட்டு சிந்தசிஸ் பண்ணிட்டோம். இது இம்பார்ட்டன்ட். ஒலிஃபின்ஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு 5000-10000 காம்பவுண்ட் பண்ணலாம். ஒன்லி ரெண்டு ரியாக்ஷன் மட்டும் தெரிஞ்சுக்கிட்டால் போதும், மெக்கானிசம் ரெண்டு மட்டும் தெரிஞ்சால் போதும். ஒரு ஒலிஃபின்றது வந்து டபுள் பாண்டட் காம்பவுண்ட். ஒலிஃபின் ஏன் பேர் வந்ததுன்னா ஆயில்லேருந்து வருது, அதனால் இட் இஸ் ஃபவுண்ட் ஃப்ரம் ஆயில்ஸ், அதனால் ஒலிஃபின்ஸ்னு பேர் வச்சாங்க. உதாரணத்துக்கு பெட்ரோலியம் கிராக் பண்ணுறாங்கன்னு வச்சிங்களேன், உங்களுக்கு எத்திலேன்னு வரும், அதான் ஒலிஃபின்ஸ்னு பேர். இப்போ ஆல்கஹால்ஸ்
உங்களுக்கு கொடுக்கல, ஆனா ஒலிஃபின் தான் கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க, இதுக்கு எப்படி ரெட்ரோசிந்தேசிஸ் எழுதுறது? அப்படி கொடுத்துருந்தாங்கன்னா இதை மறந்துடுங்க. இந்த ஒலிஃபின் கொடுத்துருந்தாங்கன்னா இதுல வாட்டரை ஆட் பண்ணுங்க, ஒரு பக்கம் ஹைட்ரஜன் ஒரு பக்கம் ஓஹெச், எங்க வேணாலும் ஆட் பண்ணலாம். இங்க பாருங்க, இந்த கார்பன்ல ஓஹெச் ஆட் பண்ணிட்டேன், இந்த கார்பன்ல ஹெச் ஆட் பண்ணிட்டேன், எனக்கு ஒரு டார்கெட் கிடைக்குது. இந்த டார்கெட்ல ஒரு ஆல்கால் தானே மறுபடியும் கிடைக்குது, ஆல்கால் மட்டும் தானே எனக்கு தெரியும். அப்போ இந்த ஃபினில கட் பண்ணுறேன், ஃபினில ஃப்ராக்மெண்ட் பண்ணுறேன், அதாவது டிஸ்கனெக்ட் பண்ணிட்டேன்னா இந்த ஹெச்சை வெளில எடுத்துட்டு இது கீட்டோன் சைக்ளோ ஹெக்ஸனோன் வருது, பிஹெச் எம்ஜிபிஆர் வந்துடுது. ஏன் பிஹெச் எம்ஜிபிஆர் வருது? பிஹெச் மைனஸ், பிஹெச் மைனஸ்க்கு ஈக்குவலன்ட் என்ன? பிஹெச் எம்ஜிபிஆர். ஸோ ஐ காட் பிஹெச் எம்ஜிபிஆர் வந்துடுது. இப்போ ஒரு கீட்டோன் எடுத்துக்கிட்டு ஒரு ஃபினில் மெக்னீஷியம் ப்ரோமைட் போட்டோன்னா டெர்ஷரி ஆல்கால் வந்துடும். இது டெர்ஷரி ஆல்கால். ஆக்சுவலாக டெர்ஷரி ஆல்கால்னா என்ன? ஏ கார்ப் ஏ ஆக்சிஜன் ஓஹெச் அட்டாச் டு த்ரீ டிஃப்ரெண்ட் குரூப்ஸ். இது வேற குரூப், இது ஃபினில் வேற குரூப், இது வேற குரூப். ஸோ இங்கே ஹைட்ரஜனே இல்லை பாருங்க. ஒரு ஹைட்ரஜன் இருந்திருந்தது அப்படின்னு சொன்னால் அது செகண்டரி ஆல்கால். ரெண்டு ஹைட்ரஜன் இருக்கு அப்படின்னா அது பிரைமரி ஆல்கால். இதில் பாருங்க, ஹைட்ரஜனே இல்லை, இது டெர்ஷரி ஆல்கால், இதுவும் டெர்ஷரி ஆல்கால். இதில் ரெண்டு மூணு மெத்தில் இருக்கு, இதில் மெத்திலுக்கு பதிலாக ஒரு மெத்திலுக்கு பதிலாக ஒரு ஃபினில் இருக்கு. இங்கே சிஹெச் டூ இருக்கு, இங்கே ஒரு சிஹெச் டூ இருக்கு, இது ஒரு ஆல்கால். ஆனால் இதில் வந்து யோசிக்கணும், இந்த ஓஹெச் நான் எங்கே அட்டாச் பண்ணேன்? ஓஹெச்சை வந்து இங்கே அட்டாச் பண்ணேன், இங்கே ஹெச் அட்டாச் பண்ணேன். சப்போஸ் ஓஹெச்சை இங்கே அட்டாச் பண்ணி இங்கே ஹெச் அட்டாச் பண்ணால் எனக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக வராது. அதனால் அந்த மாதிரி நம்ம லாஜிக்கலாக ஆட் பண்ணக்கூடாது. நார்மலாக உங்களுக்கு தெரிஞ்சிக்க வேண்டியது, ஒரு ஒலிஃபின் கொடுத்துருந்தாங்கன்னா இது ஒரு ஒலிஃபின். ஒரு ஃப்ரெண்ட் என்ன சொல்கிறாங்க, சார் இதை பார்த்தோன்னு குழந்த மாதிரி பார்க்க சொன்னீங்க, இதில் சிக்ஸ் மெம்பர் ரிங் வித் டபுள் பாண்ட் இருக்குது, இதை டீல்ஸ் ஆர்டரில் நான் போகலாமா சார்? போகலாம், நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ட்ரை பண்ணிங்கன்னா இந்த பாண்ட் இந்த பாண்டை கட் பண்ணும், கட் பண்ணிங்கன்னா இது இங்கே வரும், இது இங்கே வரும், பியூட்டாடையின் வரும், பிஹெச் சிஹெச் ஸ்டைரீன் வரும், ஸ்டைரீன் வந்து அந்த மாதிரியும் போகலாம். அதான் ரேஷ்னல் திங்கிங்னு பேர். சார் இது ஏன் சார் ஆல்கஹாலை கன்வெர்ட் பண்ணிவிட்டு ஆல்கஹாலுக்கு கிருநாடு எழுதி மறுபடியும் இதுலேருந்து இதுக்கு கொண்டு வந்து அதுலேருந்து இதை எடுத்து ஏன் சார் எழுதணும்? இது சிக்ஸ் மெம்பர்டாகவே கன்சிடர் பண்ணலாமே, பண்ணி பார்க்கலாம். ஆனால் அது நடக்கலாம், நடக்காமலும் போகலாம். தட் இஸ் தி பாயிண்ட். பட் நம்ம இப்போ லேர்ன் பண்ணுறது வந்து ஒலிஃபின்ஸுக்கு ஆடிங் வாட்டர் அக்ராஸ் த டபுள் பாண்ட் இப்போ லேர்ன் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ இந்த கேஸில் ஃபைனலாக என்ன ஆகிடும்? இப்போ இது வருதா, இதை டீஹைட்ரேட் பண்ணிங்கன்னா இங்கே ஒரு ஹெச் இங்கே ஓஹெச்சும் போயிடும், அப்போ டபுள் பாண்ட் இங்கே வரும், இங்கே வரும், எங்கே வந்தாலும் ஒன்று தான். ஆனால் இந்த கேஸ் பண்ணோன்னா இந்த இடத்துல ஒரு ஹெச் ப்ளஸ்ஸும் இங்கேயும் போகும், அப்போ என்ன ஆகிடும் உங்களுக்கு? இங்கே டபுள் பாண்ட் வரும், நம்ம டார்கெட்டில் வந்து டபுள் பாண்ட் இங்கே இருக்குது, பிஹெச்சுக்கு பக்கத்தில் இருக்குது, அது வராது. இன்னொரு சிம்பிளஸ்ட் ரியாக்ஷன் வந்து விட்டிக் ரியாக்ஷன்னு பேர். இந்த விட்டிக் ரியாக்ஷன் கொஞ்சம் நல்லா கவனிக்கணும் ஸ்டூடெண்ட்ஸு. எந்த இடத்துல டபுள் பாண்ட் கொடுத்துருந்தாலும் ரிங்குக்கு வெளியில், இது ஒரு ரிங்னு வச்சுக்கோ, இதுக்கு வெளியில் டபுள் பாண்ட் இருக்குது, இந்த டபுள் பாண்டை ஒரு டிஸ்கனெக்ட் பண்ணும், ஒரு பக்கம் ஆக்சிஜன் போடணும், ஒரு பக்கம் பிபிஎஸ் த்ரீ போடணும். இந்த கார்பன் ரெண்டு கார்பன் இருக்கு இல்லையா, ஒரு பக்கத்தில் பிபிஎஸ்சி ஒரு பக்கம் ஆக்சிஜன் போடணும். இங்கே பாருங்கள், போட்டேன்னா இங்கே ஆக்சிஜன் போட்டேன், இங்கே சிஹெச் டூ பி சிசிஹெச் ஃபைவ் சிஹெச் டூ சிஹெச் பிபிஎச் த்ரீ. இங்கே பாருங்கள், இதுக்கு எலிட்னு பேர். நல்லா கவனிக்கணும், விட்டிக்கெலாம் மெக்கானிசம் பற்றிலாம் நீங்கள் கவலைப்பட வேணாம், அது ஆக்சிடேன் மெக்கானிசம்லாம் சொல்லுவாங்க, தட் வீ கேன் ரீட். பட் என்னென்னா நம்ம ஒரு மேத்தமெட்டிக்ஸ் அண்ட் கெமிஸ்ட்ரின்னு சொல்லணும்னா நம்ம அண்டர்ஸ்டாண்டிங்க்கு, இஃப் யூ வாண்ட் டு சிந்தசைஸ் ஏ மாலிகுல் ஹேவிங் அ டபுள் பாண்ட் அவுட் சைட் த ரிங், யூ பிரேக் த டபுள் பாண்ட், ஆட் ஒன் சைடு ஆக்சிஜன், அதர் சைடு பிபிஎஸ் த்ரீ. இது வந்து இன்சஃபிஷியன்ட் வேலன்ஸ் இருக்கிறதுனால இலிட்னு பேர், ஒய்எல்ஐடின்னு பேர், இலிட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இது எங்கேருந்து சார் வருது? இது ஒன்றும் இல்லை, பிஹெச்சிஹெச் டூ சிஹெச் டூ பிஆர், ஒரு அல்கைல் ஹாலைட் ப்ளஸ் ட்ரைஃபினில் பாஸ்ஃபின், அவ்வளோதான். இந்த இது ஒரு அல்கைல் ஹாலைட், இது பிஹெச் சிஹெச் டூ சிஹெச் டூ பிஆர் ப்ளஸ் பிபிஎஸ் த்ரீ ட்ரைஃபினில் பாஸ்ஃபின் போட்டு பேஸ் போட்டோன்னா இது வந்துடும். இது கூட கீட்டோன் போட்டோன்னு வச்சிங்களேன், நேச்சுரலி இது லீவ் ஆகிடும், உங்களுக்கே தெரியுது பாருங்க, இது லீவ் ஆகி இந்த டபுள் பாண்ட் இங்கே வந்துடும். தட்ஸ் ஆல். பிபிஎஸ் த்ரீ ஓ ட்ரைஃபினில் பாஸ்ஃபின் ஆக்சைட், இது அப்படியே போயிடும், இது அப்படியே போயிடும், இதுதான் விட்டிக்னு பேர். இதில் ஒரு சிஎஸ்ஏஆர் கொஸ்டின் இருக்குது, ஸ்டாண்டர்ட் கொஸ்டின் இது,
இது என்ன க்வெஸ்சன் வாட் ஆக்சுவலி திஸ் டெல்ஸ் அபவுட் இட் நான் இந்த ப்ராப்ளத்தோடு ஸ்டாப் பண்ணிட்டு நாளைக்கு நான் கண்டினியூ பண்ணுறேன் இதுக்கப்புறம் ஏதாவது க்வெஸ்சன்ஸு வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கேட்டுக்கலாம் ஏன்னா ரொம்ப எம்பட் பண்ணணும்னு வச்சுங்களேன் ஸ்ட்ராங்காக இருக்கும் ஐ ஆல்சோ கெட் தி அட்வைஸ் ஆஃப் தி ஆர்கனைசர்ஸ் இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் மெம்பர் ரிங் வித் டபுள் பாண்ட் இருக்குது அவுட் சைட் சிக்ஸ் ஒரு டபுள் பாண்டும் இருக்குது இதை வந்து டீல்ஸ் ஆர்டர் வழியாக கொண்டு வரலாம் உங்கள் மனசு சொல்லுது இதை வந்து விட்டிக்கு வழியாக கொண்டு வரலாம் நான் விட்டிக்கு வழியாக கொண்டு வரேன்னு வச்சுங்க இந்த டபுள் பாண்டில் இந்த கார்பனில் பிபிஎஸ்3 போடலாம் அல்லது இங்கே பிபிஎஸ்3 போடலாம் பாருங்கள் நான் என்ன செய்கிறேன் இந்த இடத்துல ஆக்சிஜன் சேர்த்துட்டேன்னா PHCH2CHO இங்கே பிபிஎஸ்3 சேர்த்துட்டேன்னா அது வந்துடுச்சு இன்னொரு வகையில் என்ன செய்யலாம் இங்கே சிஹெச்ஓ சேர்த்து இங்கே பிபிஎஸ்சி சேர்க்கலாம் இங்கே பாருங்க இது இது வந்து பிஆர் வந்துடுது இந்த கேஸ் பாருங்கள் இந்த கேஸில் என்ன செய்கிறேன் நான் கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள் அதாவது விட்டிக்கில் நான் என்ன சொல்லி கொடுத்தேன் ஒரு விட்டிக் ரியாக்ஷன் இருக்குன்னா எங்கே டபுள் பாண்ட் இருக்கோ அங்கே ஒரு சைடு ஆக்சிஜனும் ஒரு சைடு பிபிஎஸ்சியும் சேர்த்துக்கலாம் இந்த பிபிஎஸ்சின்றது என்ன இலிட்னு பேர் இது என்ன அல்கைல் ஹாலைட் ப்ளஸ் ட்ரைஃபினில் பாஸ்ஃபீன் இதுதான் நீங்கள் மனசில் வச்சுக்கணும் ஸோ இஃப் யூ அண்டர்ஸ்டாண்ட் திஸ் நம்ம அடுத்த ப்ராப்ளத்துக்கு போகலாம் இந்த ப்ராப்ளத்தில் என்ன வருது பாருங்கள் நான் ஏன் ரிப்பீட்டடாக சொல்கிறேன்னா ஃபஸ்ட் டைம் உங்களுக்கு சொல்கிறப்ப பிஎஸ்சி எம்எஸ்சி ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பீங்க உங்களுக்கு தான் இப்போ நடத்திக்கிட்டு இருக்கேன் நான் சிஎஸ்சிஆருக்காக இதை ரிப்பீட்டடாக சொல்கிறப்ப தான் உங்களுக்கு புரியும் ஃபாஸ்ட்டாக நான் இங்கிலீஷில் பேசிட்டு போனேன்னு வச்சுங்களேன் அது அவ்வளோவா புரியாது இங்கே கவனிங்க இந்த மாலிகுல் வந்து சிஎஸ்சிஆர் ப்ராப்ளத்துலேயே கொடுத்துருக்காங்க ஒரு சிக்ஸ் மெம்பர் ரிங் வித் ஏ டபுள் பாண்ட் இருக்குது டீல்ஸ் ஆர்டர் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில் உடனே தோணும் ஓகே அவுட் சைட் டபுள் பாண்ட் ஒன்று இருக்குது இதை வந்து விட்டிக்கில் கொண்டு வரலாம் இப்போ நான் என்ன செய்கிறேன் இதில் விட்டிக்கில் கொண்டு போகிறோன்னா உள்ளே இருக்கிறது தொடலை வெளியில் இருக்கிறதுல இங்கே ஆக்சிஜன் போடலாம் இங்கே ஆக்சிஜன் போட்டேன் இங்கே சிஹெச் இருக்கா ஓ ஒரு ஆல்டிஹைடு வந்துடுச்சு இங்கே பிபிஎஸ்3 போட்டேன் இப்போ அடுத்தது இது CH2BR வந்துடுது பிபிஎஸ்3 வரும் இன்னொரு வகையில் என்ன செய்கிறேன் இங்கே வந்து ஓ போடுறேன் இங்கே பிபிஎஸ்சி போடுறேன் கௌரி சிஹெச்ஓ இது பியூட்டிஃபுல்லாக டீல்ஸ் ஆர்டருக்கு வரும் ஏன்னா எலக்ட்ரான் விட்ராயிங் குரூப் இங்கே இருக்குது ஆப்போசிட் இந்த பாண்டையும் பிரேக் பண்ணலாம் பாருங்கள் பிரேக் பண்ணனா இது வந்துருச்சு பாருங்கள் ஆல்ரெடி நம்ம ஃபஸ்ட்டு ப்ராப்ளத்தில் பார்த்தோம்ல பியூட்டோடயின் ப்ளஸ் அக்ரோலின் யூ காட் பியூட்டோடயின் ப்ளஸ் அக்ரோலின் ஓகே யூ காட் தி ரெட்ரோ டீல்ஸ் இப்போ நீங்களே இப்போ சிந்தசைஸ் பண்ணி பார்க்கலாம் எப்படின்னு பாருங்கள் இந்த இதை எடுத்துக்கிட்டு இது அனாலிசிஸில் எல்லாம் டபுள் ஆரோ போட்டிருக்கேன் உங்களுக்கே தெரியும் ஒரு ஹெட்ரோசிந்தட்டிக் அனாலிசிஸ்ன்றது வந்து மேத்தமெட்டிக்ஸ் இன் கெமிஸ்ட்ரி அதில் வந்து அனாலிசிஸ்னு ஒரு பார்ட் இருக்குது சிந்தசிஸ்னு ஒரு பார்ட் இருக்குது அனாலிசிஸ் அப்படின்ற பார்ட்டில் வந்து டபுள் லைன்டு சிங்கிள் ஹெட் ஆரோ பண்ணணும் சிந்தசிஸ் பார்ட்டில் நார்மலாக நம்ம வந்து புக்கில் போடுற மாதிரி ஒரே லைன் தான் போடணும் இது ரெண்டு வகையாக அனலைஸ் பண்ணேன் இதில் வந்து சிக்ஸ் மெம்பர் ரிங் வித் டபுள் பாண்ட் இருந்தது இதில் வந்து இதை டீல்ஸ் ஆர்டரில் கொண்டு வரலாம் உள்ளே இருக்கிறத வெளியில் இருக்கிறத விட்டிக்கு வழியாக கொண்டு வரலாம் நான் வந்து ஃபஸ்ட்டு வெளியில் இருக்கிறத எடுத்துக்கிட்டேன் இங்கே ஆக்சிஜன் போட்டு இங்கே பிபிஎஸ்3 போட்டேன் ஓகே எனக்கு இது வந்தது இதுக்கு மேலே வந்து போனால் ஒரு ரியாக்ஷன் வந்து நிறையா ஸ்டெப் இன்க்ரீஸே ஆகக்கூடாது வர்ற ரெட்ரோசிந்தசிஸில் வரக்கூடிய அந்த ப்ரிகர்சஸ் இருக்குது பாருங்கள் அது இன்னும் டஃப் ஆகிட்டே போகக்கூடாது ஈஸியாக இருக்கணும் அந்த மாதிரி பார்க்குறப்ப இங்கே ஆக்சிஜன் இங்கே பிபிஎஸ்சி போடுறப்ப எனக்கு என்ன ஆயிடுச்சு இது வந்து உங்கள் எனக்கு பியூட்டாடயின் ப்ளஸ் ஆல்டிஹைடு வந்துடுது இதை பிரேக் பண்ணி இது PHCH2CH2BR ப்ளஸ் பிபிஎஸ்சி இதை நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம் ஈஸியாக நம்ம கொண்டு வந்துடலாம் ஸோ நான் இப்போ என்ன செய்ய போகிறேன் இதையும் எடுத்து ஏ கொண்டு வந்துடுறேன் இது கூட PHCH2CH2BR ப்ளஸ் பிபிஎஸ்சி போட்டு இதை கொண்டு வந்துடுறேன் சிந்தசிஸ் பாருங்கள் இங்கே என்ன வரும் என்ன வரும் என்ன வரும்னு கேட்டிங்கன்னா PHCH2BR PHCH2BR ப்ளஸ் பிபிஎஸ்சி வந்துடும் ப்ளஸ் பிபிஎஸ்சி வந்துச்சா இப்போ பாருங்கள் நான் என்ன செய்யணும்னு பாருங்கள் இப்போ இப்போ PHCH2CH2BR இங்கே ஒரு கார்பன் விட்டுருக்கு டோன்ட் வரி பிபிஎஸ்சி போட்டோன்னா இந்த இந்த பிஆர் போயிட்டு இங்கே டபுள் பாண்ட் வந்துடும் இங்கே பாருங்கள் இலீடு வந்துருச்சா பிஆர் வந்துடும் ஹெச்பிஆர் போயிடும் ஸோ பிபிஎஸ்சி இங்கே அட்டாச் ஆகிடும் இப்போ ஆக்சுவலாக இது ஒரு ஒரு வேலன்ஸ் டிஸாட்டிஸ்ஃபைட் இருக்கக்கூடிய காம்பவுண்ட் தான் இலீட்னு போயிடாங்க பாஸ்பரஸ் இலீட் சல்ஃபர் இலீட் நைட்ரஜன் இலீட் இப்படிலாம் இலீட்ஸ் இருக்குது கார்பன் இருக்க இடத்துல பாஸ்பரஸ் வந்துடுது அதோட டிஆர்பிட்டால் இன்வால்வ் ஆகும் இப்போ பேஸ் போட்டுட்டு போட்டேன்னா பேஸ் போட்டால்
நீங்கள் வந்து சிஹெச் போயிடும், இந்த ஹெச்சை எடுத்துடும், டபுள் பாண்ட் வந்துடும். இப்போ இந்த மாலிக்யூல் கூட ஏ, ஏ என்னது, ஏ இங்கே நம்ம பார்த்துருக்கோம், இதுதான் ஏ. ஏவை மிக்ஸ் பண்ணோன்னு வச்சுங்களேன், உடனே வந்து உங்களோட டார்கெட் மாலிக்யூல் வந்துடும். திஸ் டார்கெட் மாலிக்யூல் யூ வில் கெட். ஸோ திஸ் இஸ் தி அல்டிமேட் எய்ம். இது ஒரு ஸ்டாண்டர்ட் சிஎஸ்இஆர் ப்ராப்ளம். சில பேர் கேட்கலாம், அதாவது வந்து சிக்ஸ் மெம்பர் ரிங் உள்ளார இருக்கிறதுக்கும் நம்ம வந்து வெட்டிக்கு போகலாமா? வெட்டிக் ரியாக்ஷன் போகலாம், அது டிபெண்ட்ஸ். ஸ்ட்ரெயின் இருக்கு, சிந்தசிஸ் பார்ட்டு. எப்பயுமே ஒரு ரெட்ரோ சிந்தட்டிக் அனாலிசிஸில் சிந்தசிஸ்ன்றது சிம்பிளஸ்ட் ஸ்டார்டிங் மெட்டீரியல் வரணும். வி மஸ்ட் கெட் எ வெரி சிம்பிளஸ்ட் ஸ்டார்டிங் மெட்டீரியல் வரணும். அதோட மெக்கானிசம் ஓரளவுக்கு தெரிஞ்சதாக இருக்கணும். அதை விட ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து ஈல்டு வந்து நிறையா கிடைக்கணும். ஸோ தீஸ் ஆர் ஆல் தி திங்ஸ் விச் ஆர் நீடட் ஃபார் எ குட் ரெட்ரோ சிந்தட்டிக் அனாலிசிஸ். இப்போ இது வரைக்கும் நம்ம வந்து ஆல்கஹால் பார்த்துட்டோம், ஒலிஃபின்ன்றது டபுள் பாண்டட் பார்த்துட்ருக்கோம். டபுள் பாண்டில் முக்கியமான ப்ராப்ளம்ஸ் பார்த்துட்டோம். டில் நவ் வி ஹவ் சீன் நியர்லி, வி கம்ப்ளீட்டட் நியர்லி 100 மினிட்ஸ் ஆஃப் அவர் லெக்சர். 100 நிமிஷம் எடுத்திருக்கோம், கண்டினியூஸாக தான் எடுத்திருக்கோம். நெக்ஸ்ட் பார்க்கலாமா? நெக்ஸ்ட் வந்து சிந்தசிஸ் பாருங்கள். பிஹெச்சிஎஸ் டு பிஆர்பி பிஎஸ்சி போட்டால் இது வந்துடும், பேஸ் போடுறோம், ஏ வந்துடும், டார்கெட் வந்துடும். அரைல் கீட்டோன்ஸ், இதுவும் ஒரு சிஎஸ்ஏஆர் ப்ராப்ளம். அரைல் கீட்டோன்னா வந்து சிஓ குரூப் இருக்கும், இந்த பக்கம் ஒரு அரோமேட்டிக் ரிங், இந்த பக்கம் ஒரு அரோமேட்டிக் ரிங். இது பொதுவாக வந்து நமக்கு ஃப்ரீடல் அண்ட் கிராஃப்ட்ஸ்னு ஒரு ரியாக்ஷனில் வரும், அது முக்கியம் இல்லை. ஆனால் நம்ம சிஎஸ்ஏஆர் லெவலில் என்ன தெரியணும்னா, ஒரு பக்கத்தில் ஒரு ரிங்கில் நைட்ரோ குரூப் அட்டாச் ஆகிருக்கு, இது எலக்ட்ரான் விட்ராயிங் குரூப். இன்னொரு ரிங்கில் வந்து மித்தாக்சி குரூப்பும் மெத்தில் குரூப்பும் அட்டாச் ஆகிருக்கு, எலக்ட்ரான் ரிலீஸிங் குரூப். இது எப்படி பண்ணுறது? அப்போ இங்கே கட் பண்ணலாம், அல்லது அதாவது இந்த இடத்துல கட் பண்ணலாம், அல்லது இங்கேயும் கட் பண்ணலாம். இங்கே பாருங்கள், ஸோ யூ கேன் டூ, இங்கே கட் பண்ணி ஏன்ற ரூட் வழியாக போடலாம். ஏ ரூட் வழியாக போனீங்கன்னு வச்சுங்க, உங்களுக்கு வந்து இது வந்துடும், இது ஆசிட் குளோரைடாக மாறிடும். ஒரு ஆசிட் குளோரைடும் இன்னொரு அல்கேன் அல்லது அரைல் மைட்டியோட அலுமினியம் ஹைட்ரைட் அலுமினியம் குளோரைட் போடுறது தான் வந்து ஃபிடல் கிராஃப்ட்ஸ். ஹெச்சிஎல் ரிமூவ் ஆகும், இந்த ஹெச்சிஎல் ரிமூவ் ஆச்சுன்னு வச்சுக்கோ, இந்த காம்பவுண்ட் வந்துடும். அல்லது பி வழியாக போகிறேன்னு வச்சுக்கேன், ஒரு நைட்ரோபென்சின் வரும், இது நைட்ரோபென்சினாக கூட்டிகிட்டு போயிடும், இது சிஓசிஎல் வந்துடும். இப்படி இருக்கும், தனித்தனியாக வந்துடும். இப்போ இந்த ரெண்டில் எது வழியாக போனீங்கன்னா உங்களுக்கு ரியாக்ஷன் நடக்கும், ப்ராடக்ட் வரும். தேர்ட் பாயிண்ட், அதான் வந்து இங்கே சிஎஸ்ஏஆரில் அவங்க எதிர்பார்க்குறாங்க. நார்மலாக ஃபீல்ட் கிராஃப்ட்ஸ் எல்லோரும் படிச்சிருப்போம், பீட்டர் சைக்ஸ் படிச்சிருப்போம், ரியாக்ஷன் மெக்கானிசம் புக்ஸ்லாம் படிச்சிருப்போம், எல்லா ரியாக்ஷன்ஸும் படிச்சிருப்போம். ஆனால் இதில் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் வேணால் ஒரு க்ளூ தரேன். நைட்ரோபென்சின் வந்து ஃபீல்ட் கிராஃப்ட்ஸ் ரியாக்ஷனில் சால்வெண்ட்டாக யூஸ் பண்ணுவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நைட்ரோபென்சின் வந்து ஃபீல்ட் கிராஃப்ட்ஸ் ரியாக்ஷன் அண்டர்கோ பண்ணாது. ஏன் பண்ணாது அப்படின்னு கேட்டால், இந்த நைட்ரோ குரூப் வந்து இந்த பேரா பொசிஷனில் இருக்கக்கூடியது எல்லா எலக்ட்ரானையும் இழுத்துரும், அங்கே மோர் பாசிட்டிவாக இருக்கும். இப்போ இந்த ரியாக்ஷன் நடக்கிறப்ப இந்த சிஓவும் மோர் பாசிட்டிவாக இருக்கும், இந்த ரெண்டு பாசிட்டிவாக இருக்கிறப்ப இந்த ஹெச்சிஎல் ரிமூவ் ஆகாது. பட் இந்த கேஸில் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, நைட்ரோ குரூப் நல்லா இழுத்துரும், நைட்ரோபென்சைல் குளோரைட் இங்கே பாசிட்டிவாக இருக்கும், ஓகேவா? ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு பாசிட்டிவ் இருக்காது, இந்த ஹெச்சிஎல் வந்து ஈஸியாக போயிடும், அந்த ரியாக்ஷன் நடக்கும். ஸோ தட் இஸ் தி பாயிண்ட். So nitrobenzene will not undergo Friedel-Crafts reaction. Why? அதுதான் வந்து உங்களுக்கு சிஎஸ்ஏஆரில் க்வெஸ்டினாக இருக்கும். அதுக்கு டைரெக்டாக உங்களை ஆன்சர் பண்ண விடாமல் இந்த மாதிரி தான் கேட்பாங்க. டிஸ்கனெக்ஷன்ஸ் ஆஃப் அரைல் கீட்டோன்ஸ்னு கொடுத்து, ஹவ் அரைல் கீட்டோன்ஸ் ஆர் கெட்டிங் டிஸ்கனெக்டட், வாட் இஸ் ரீசன், வாட் இஸ் ஹேப்பனிங், இப்படி தான் கொடுப்பாங்க. தே வில் கிவ் லைக் திஸ். அப்போ நீங்கள் கிளியராக சொல்லணும், உங்களுக்கு வந்து CCH5CO+ ஃபார்ம் ஆகணும். CCH5CO+ ஃபார்ம் ஆகணும்னு வச்சிங்களேன், இங்கே நைட்ரோ குரூப் இருந்தால் முடியாது. இது மாதிரி எலக்ட்ரான் விட்ராயிங் குரூப் இருந்ததுன்னா, எலக்ட்ரான் ரிலீஸிங் குரூப் இருந்ததுன்னா ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இப்போ CO+ ஃபார்ம் ஆகிறது ஈஸியாக இருக்கும் இந்த கேஸில். இந்த நைட்ரோ குரூப் இருக்குன்னா இந்த இடத்துல CO+ மோர் பாசிட்டிவ் இங்கே வந்துடும், இந்த கேஸில் அது மாதிரி வராது. ஸோ எந்த மாதிரி எடுத்துக்கிட்டால் இந்த ஃபீல்ட் கிராஃப்ட்ஸ் ரியாக்ஷன் நடக்கும், இதுவும் ஒரு ரியாக்ஷனில் வந்து ஒரு நீடட் இன்ஃபர்மேஷன். எல்லாத்தையும் நம்ம ஜஸ்ட் லைக் தட் நைட்ரோபென்சின் எடுத்துக்கிட்டு
மித்தில் மெத்தாக்சி பென்சைல் குளோரைடு எடுத்துட்டு ரியாக்ஷன் நடக்குமான்னு கேட்டால் எழுதக்கூடாது, ஹெச்சிஎல் போட்டு எழுதக்கூடாது. இந்த மாதிரி இருந்தால் தான் நடக்கும். திஸ் இஸ் ஒன் திங். இது நான் அப்புறமா சொல்லிடுறேன். இது ப்ரொடக்ஷன் அண்ட் ஆக்டிவேஷன் பேர். கொஞ்சம் டஃப்பான விஷயம் இது, அப்புறம் பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம வந்து இது ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் என்னன்னா, உங்களுக்கு வந்து ஒரு ஒரு ஆசிட் டிஸ்கனெக்ஷன் கொடுக்குறாங்கன்னு வச்சுங்களேன், எல்லா ஆசிட்டும் சிம்பிளாக ஒரே ஸ்டெப்பில் பண்ணலாம். அந்த சிஓஹெச்சை மட்டும் கட் பண்ணிட்டு அதை CO2 மாற்றிடலாம். பாக்கி இருக்க அல்கைல் குரூப்போ அரைல் குரூப்போ அதை RMGPR மாற்றிடலாம். பட் உங்களுக்கு வந்து ஒரு அமைடோ, எஸ்டரோ, அன்ஹைட்ரைடோ, குளோரைடோ கொடுத்தாங்கன்னா ஆசிட்லேருந்து PCL5 போகலாம். டைரெக்டாக ஆசிடும் ஆல்கஹால் போட்டு எஸ்டர் ஆக்கலாம். ஆனால் அது ரிவர்சிபிள் ஈக்குலிபிரியம் ரியாக்ஷன், ப்ராடக்டே வராது. ஸோ எப்படி போகணும், ரியாக்டிவிட்டின்றது முக்கியம். ஒரு ஆசிட்லேருந்து நீங்கள் அமைடாக கன்வெர்ட் பண்ணணுன்னா ஆசிடை ஆசிட் குளோரைடாக மாற்றி, ஆசிட் குளோரைடை வந்து ஒரு அன்ஹைட்ரைடாக மாற்றி, அன்ஹைட்ரைடை வந்து எஸ்ட்ரா மாற்றி, எஸ்ட்ரா அமைடாக மாற்றினா தான் அது அப்ரோப்ரியேட்டாக இருக்கும். தட் வில் பி மோர் அப்ரோப்ரியேட். இந்த ரியாக்ஷன் சீக்வன்ஸ் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸ்ட்ரைட்டாக ஆசிட்லேருந்து எஸ்டரோ, ஆசிட்லேருந்து அன்ஹைட்ரைடோ, ஆசிட்லேருந்து அமைடோ போகிறதுக்கு ட்ரை பண்ணக்கூடாது. நீங்கள் எடுத்து உங்கள் புக் எடுத்து பார்க்குறீங்கன்னு வச்சுங்க, நம்ம ஆர்கானிக் சிந்தசிஸ் பை ஓகல் எடுத்து பார்த்தீங்கன்னா அவங்க எங்கேயுமே ஆசிட் டு அமைட் டைரெக்டாக கொடுத்துருக்க மாட்டாங்க, ஆசிட் டு எஸ்டர் கொடுத்துருக்க மாட்டாங்க, ஆசிட் டு அன்ஹைட்ரேடும் கொடுத்துருக்க மாட்டாங்க. ஆசிட் டு ஆசிட் குளோரைட்லேருந்து தான் அன்ஹைட்ரேட் கொடுப்பாங்க, அன்ஹைட்ரேட்லேருந்து தான் எஸ்டர் கொடுப்பாங்க, எஸ்டர்லேருந்து தான் அமைட் கொடுப்பாங்க. ஸோ திஸ் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட் திங். இந்த ஸ்மால், வெரி ஸ்மால் இன்ஃபர்மேஷன் வந்து ரொம்ப எக்ஸலண்ட்டாக உங்களுக்கு வந்து பின்னாடி கிடைக்கும். ஸோ தட் இஸ் தி வே. அப்புறம் எல்லாமே ஹைட்ராலிசிஸ் வழியாக ஆசிடாக கன்வெர்ட் பண்ணிடலாம். ஓகே, இந்த இது ஒரு கிளாசிக் எக்ஸாம்பிள் பார்த்துட்டு இதோட ஸ்டாப் பண்ணிக்குவோம். இது வந்து ஒரு ஆக்சுவலாக ஒரு அமைடு. அமைடில் நான் என்ன செய்யணும், இங்கே வந்து பிரேக் பண்ணணும். பிரேக் பண்ணிவிட்டு பிரிடினாக கன்வெர்ட் பண்ணிட்டேன், பிப்ரிடினாக கன்வெர்ட் பண்ணிட்டேன். இது COOH வருதா, COOH அப்படியே கட் பண்ணலாமா, என்ன பண்ணலாம், CO2 மாற்றிட்டு MGPR மாற்றிட்டேன். ஸோ ஆசிட் பிரான்ச்சு இன் ஆல்ஃபா கார்பன், டிஸ்கனெக்ஷன்ஸ் ஆஃப் ஆல்ஃபா பாண்ட் பண்ணிட்டேன்னா FGA பண்ணிவிட்டு இதை மறுபடியும் ஆல்கஹாலில் கன்வெர்ட் பண்ணிடலாம். BRMGA வந்து OHஆ பண்ணிடலாம். இந்த OH இருக்குல்ல, CH2 CH3 CH2 CH2 CH3 CH2 இருக்குது, ஒரு எத்தில் எத்தில், ஒரு பக்கம் வந்து ப்ரொபைல் குரூப் இருக்குது, ஒரு பக்கம் இதாக இருக்குது. இது ஒரு செகண்டரி ஆல்கால். செகண்டரி ஆல்கால் எப்படி நம்ம +2 லெவலில் படிச்சிருக்கோம், ரொம்ப ஈஸியாக வந்து கிரினார் ரியேஜன்ட் ப்ளஸ் ஆல்டிஹைட் போட்டால் வந்துடும். ஸோ இதை சிந்தசைஸ் பண்ணுறப்ப CH3 CH2 CH2 MGBR ப்ளஸ் டயத்லி ஈத்தர் மெக்னீஷியம் ப்ரொபனால்டிஹைட் போட்டால் இது வந்துடும். இது கூட வந்து கார்பன் டை ஆக்சைடு PBr3 போட்டிங்கன்னா இது வந்து என்ன ஆகிடும், BR ஆகிடும். மெக்னீஷியம் போட்டால் MGBR ஆகிடும். MGBR CO2 போட்டு COOH ஆகிடும். COOH ஆன பின்னாடி பிரிடின் போட்டு SOCl2 போட்டிங்கன்னா உங்கள் டார்கெட் மாலிக்குள் வந்துடும். So, my dear friends, I feel this one group disconnection itself will take another half an hour to 40 minutes. What I feel is we can stop now and we can continue rest of the thing tomorrow and also go for two group disconnection. What do you feel? Thank you, Professor. Very interesting. And இல்ல நான் உங்களுக்கு அத நான் தமிழ்ல சொன்னா இங்கிலீஷ்ல சொல்றது எனக்கு Yes, yes. Yes, professor. Thank you.
சிங்கிள் ஏரோ யூஸ் பண்ண சொல்லுங்க, இப்போ வந்து நம்ம டபுள் ஏரோ யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொன்னதுனால அவர் கேட்கிறாங்க. இல்ல அது வந்து அனாலிசிஸ்க்கு எப்பயுமே டபுள் ஏரோ, சிந்தசிஸ்க்கு சிங்கிள் ஏரோ, அவ்வளவுதான். இது பாருங்க பாத்துக்கிட்டா டபுள், அது ஏதாவது தப்பா இருந்ததுன்னா அதை கரெக்ட் பண்ணிக்கலாம். ஓகே ப்ரொஃபசர், ஓகே ப்ரொஃபசர். அனாலிசிஸ் பாத்ன்றது ரெட்ரோன் பேர், இந்த சிம்பிள் ரெட்ரோ சிம்பிள், ரெட்ரோ சிம்பிள் ஓகே ப்ரொஃபசர் போட்டு நம்ம வந்து ஸ்டார்டிங் கொண்டு வருவோம். சிந்தசிஸ்க்கு ஓகே ப்ரொஃபசர், அவ்வளவுதான். சொல்லுங்க. 6 மெம்பர் ரிங் இருந்தா எல்லாத்துலயுமே வந்து டீல் சால்டர் யூஸ் பண்ணலாம் ப்ரோ சார். எல்லாத்துக்கும் 6 மெம்பர் ரிங்ல டபுள் பாண்ட் இருக்கும். ஓ, அதனால எல்லாமே டீல் சால்டர் யூஸ் பண்ண முடியும். எல்லாத்துக்கும் 6 மெம்பர் ரிங் வித் டபுள் பாண்ட் இருந்தினா டீல் சால்டர் தான். ஓகே ப்ரோ சார். அதுல நம்ம வந்து என்ன மாதிரியான குரூப் இருக்கோ நம்ம கன்வர்ட் பண்ணிக்கலாம். ஓகே ப்ரோ சார். அது வந்து எலக்ட்ரான் வித்ட்ராயிங் இருந்தாலும் ரிலீசிங் இருந்தாலும் கன்வர்ட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மோஸ்ட் ஆஃப் உங்கள்ட்ட பிரசன்டேஷன் வந்திருக்கும் நினைக்கிறேன். வந்துட்டு இருக்கு ப்ரோ. அத நீங்க வந்து ஓகே ப்ரோ ஸ்டூடண்ட்ஸ்க்கு தரலாம். நான் இது ஓகே ப்ரோ நம்ம ஃபாஸ்டா சொன்னேன் வெச்சீங்களா, இருக்கறதும் புரியாது. அதனால தான் நான் இல்ல ப்ரோ, நல்ல நல்ல ஒரு இன்டராக்டிவா இருந்து இங்க கமாண்ட்ஸ்மே எல்லாம் நல்லா கொடுத்திருந்தாங்க. அதுல ஒருத்தர் வந்து अदर ஸ்டேட் போலங்க, அவங்க வந்து ஃபுல்லா தமிழ்ல வந்து வேர்டிங்ஸ் கேட்டிருக்காங்க. நம்ம தமிழ்ல பேசினாலுமே இங்கிலீஷ்ல வந்து வேர்டிங்ஸ் வரும் இல்லீங்களா? ஜெயமூர்த்தி சாரும் லைன்ல இருந்தாங்க, சாரும் அந்த ரீகால் பண்ணிருக்காங்க. கேலரி ஹால்ல நீங்க அண்ணாமலைஸ்ல நடத்தின அந்த மெமரிஸ் எனக்கு இப்ப நான் கண்ணுக்கு முன்னாடி வருது அப்படின்னு சொல்லி. ஓகே ஓகே, தேங்க் யூ சார். ஓகே ப்ரோ சார், மோஸ்ட் வெல்கம், மோஸ்ட் வெல்கம். 13 to 14 லெக்சர்ஸ் பண்ணோம்னா நல்லா இருக்கும் ஸ்டூடண்ட்ஸுக்கு. நமக்கு இப்ப இருக்கிறது 1.5 மணி நேரம் தானே கிடைக்குது, 1.5-3 மணி நேரத்துல எவ்வளவு சொல்ல முடியுமோ சொல்லிடுவோம். கண்டிப்பா கண்டிப்பா ப்ரோ, டைம் கிடைச்சதுன்னா பின்னாடி பாத்துக்கலாம். கண்டிப்பா கண்டிப்பா, ஷூர் ப்ரோ சார், நல்லா யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு ப்ரோ சார். தேங்க்யூ ப்ரோ. இப்போ வாட் ஆஃப் தேங்க்ஸ் சாருக்கு இருக்கோம். நான் கால் அப்பான் நாளைக்கு பண்ணிக்கலாமா? இல்ல இன்னைக்கு இன்னைக்கு செஷனுக்கு நார்மலா ஒரு தேங்க்ஸ், எல்லா பார்ட்டிசிபென்ட்டுக்கும் சேர்த்து ஒரு தேங்க்ஸ் பண்ணிட்டு நாளைக்கு வாட் ஆஃப் தேங்க்ஸ் ஃபார்முலா இருக்கும் ப்ரோ சார். சொல்லுங்க ஒரு ஓவரால் வாட் ஆஃப் தேங்க்ஸ். சொல்லுங்க. நம்ம கலப்பான ஒரு வைஸ் பிரின்சிபல் சார் அண்ட் ஐக்யூசி கோஆர்டினேட்டர் டாக்டர் பி ஜான் விக்டர் டு டெலிவர் வாட் ஆஃப் தேங்க்ஸ் கம் ஃபெலிசிடேஷன் சார், ப்ளீஸ். கேமரா வந்து சார் ப்ளீஸ் சார், வைஸ் பிரின்சிபல் சார். ஆ நோ வி ப்ரொசீட் சார், நோ ஐ கால் அப்பான் வைஸ் பிரின்சிபல் சார் டு டெலிவர் வாட் ஆர் தேங்க்ஸ் ப்ளீஸ் சார். தேங்க்யூ சார், தேங்க்யூ சார். ரெஸ்பெக்டட் ரிசோர்ஸ் பிரின்சிபல் ஆஃப் ஆர்கேஎஸ் எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்,
chairman and the director of this RTH group of institution. Academic director, Mr. Vivanan, sir. Participant from various universities and their organizing members. Good morning to you all. It's a very happiest moment. There is no second way to handle the classes or students at this critical juncture, because the corona makes lockdown. It's not only for the people, but also it blocks the education also. This mode, we decide that it's a good opportunity social through this media student society. So accordingly, today we have started a new step forward for the welfare of the student society, those who are expecting for facing of the competitive examination. Accordingly, the Department of Chemistry is going to organize 2 weeks free coaching classes for competitive examination with the great support and the cooperation of the resource persons from various universities. In this line, today, Dr. Kabilan, the professor of Annamalai University, has handled the first day class under the title of Retrosynthesis. So nearly 1.5 hours of his lecture definitely would help the student friends and also the research scholars who are expecting to do the research based on this topic. So really, our institution feels very proud to give this kind of sources, this kind of lectures for the students and the other participants. So accordingly, I would like to wish and thank the research person, Dr. Kabilan sir, for having delivered a wonderful lecture for 1.5 hours. And apart from that, all the participants who are very eagerly, with much expectation, you have joined for this meeting and done meaningful session. So once again, with this short information, I greet and congratulate you, a simple word but a meaningful word. Thank you to one and all for being participated in this. Thank you, sir. Thank you, sir. Thank you so much. Welcome, sir. What a valuable vote of thanks has come presentation. Thank you so much, professor, and organizing committee, and also I thank my department faculties. Thank you for the fullest cooperation, and also I thank the participants of the various universities and the state. Thank you so much. Thank you, professor. Thank you, one and all.